செலக்டட் ஸ்லோகாஸ். ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் தான். எவ்வளவு பெரிய சாப்டர் இருக்கட்டும், சின்ன சாப்டர் இருக்கட்டும், கொஞ்சமா தான் நம்ம படிச்சோம். லெவல் 1ல அவ்வளவுதான் படிக்க முடியும். அவ்வளவுதான் நமக்கு கெப்பாசிட்டி டு அண்டர்ஸ்டாண்ட். லெவல் 2ல என்ன பண்ணாக்கா ஆன் ஸ்லோகாஸ். ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் தான். எவ்வளவு பெரிய சாப்டர் இருக்கட்டும், சின்ன சாப்டர். மியூட் பண்றதுக்கு மவுஸ் ஒர்க் பண்ணல. ஓகே, இப்போ என்னது லெவல் 2ல என்ன படிச்சோம்னா ஸ்லோகா பேஸ்ட் எல்லாம் படிச்சோம். ஆல் த 700 ஸ்லோகாஸ் அதோட இது படிச்சோம். ஆன் த பேசிஸ் ஆஃப் ஸ்லோகா தான் படிச்சோம். என்னது டிரான்ஸ்லேஷன்லாம் அதுவும் வந்து லிமிட்டடா தான் படிச்சோம். அதுக்கு மேல படிக்கல. நம்ம என்ன போறோம் அந்த லெவல் 2க்கு எவ்வளவு அறிவு வேணுமோ அவ்வளவு படிச்சிடணும். லெவல் 3ல வந்துட்டு என்ன பண்ணோம், என்னோடி இது ஈஷோபனிஷத், அப்புறம் என்னது உபதேசாமிருதம், பக்தி ரசாமிருத சிந்து, அது படிக்கிறோம். அது எவ்வளவு ஒரு மாதிரி கொஞ்சம் படிப்போம், அவ்வளவுதான். ஃபுல்லெல்லாம் படிக்கிறது இல்லை, இருந்தாலும் ஃபுல்லா படிக்கிறோம். எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தா அவ்வளவு பெரிய ஹார்டாலாம் இருக்காது. ஆனா பக்தி சாஸ்திரியில் வந்து எப்படி இருக்கும், இதே பகவத்கீதா எல்லாமே நம்ம படிக்கணும். அதனாலதான் பொருளுரையோடு படிக்கிறோம். இவர் பிரபுபாத எழுதின அது என்னது அவரோட பர்பட், அதுவும் எல்லாமே நம்ம டீட்டெயிலா ஏன் படிக்கிறோம்னாக்கா கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி வரும். இதை எப்படி நீங்க வந்து பர்சனலா அப்ளை பண்ணுவீங்க, இதை வந்து பிரபுபாதர் இப்படி சொல்லியிருக்கார், இப்ப இவர் வந்து பர்பட்ல இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னா அது வந்து நீங்க உங்க லைஃப்ல அதை எப்படி எழுத்துண்டு நீங்க எப்படி ஆன்மீகத்துல முன்னேறுவீங்க, இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் வரும். அப்ப எப்படி தெரியும் நமக்கு, இதெல்லாம் படிச்சாதான் தெரியும். அதனாலதான் கூடவே உங்களுக்கு முடியும்னா நோட்ஸ் எழுதி வச்சுங்க. இல்ல எனக்கு முடியாது, அதனாலதான் சொல்றது இல்லை நான் அவ்வளவா. எனக்கு வந்து உங்களோட வந்து யாரோ ஒரு கிளாஸ்ல நான் கேட்டுட்டு இருக்கேன்னா அந்த நோட் எழுதும் போது அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு விட்டு போயிடும். எனக்கு காது ஒண்ணு ஒர்க் பண்ணும், இல்லாட்டி எழுதும் போது அந்த கான்சென்ட்ரேஷன் இருக்கும். சோ நீங்க என்ன எப்படி நோட்ஸ் எடுத்துக்கலாம்னா அப்புறம் ரெக்கார்டிங் பார்த்து கூட நோட்ஸ்னா ஃபுல்லா டீடைல் எல்லாம் வேண்டாம், ஜஸ்ட் பாயிண்ட் மாத்திரம் எழுதி வச்சுக்கோ. எது யூ ஃபீல்க்கு வெரி இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி எழுதி வச்சுனா உங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து ஆன்சர் எழுதுறதுக்கு புரிதல் மெயினா ஃபர்ஸ்ட் புரியணும். அப்புறம் ஆன்சர் பாயிண்ட், கொஸ்டின் ஆன்சர் பாயிண்ட் ஆஃப் வியூலயும் நமக்கு வந்து அது ஹெல்ப்பா இருக்கும். நோட்ஸ் எழுதுறது ஹெல்ப்பா இருக்கும், இல்ல மறந்து போயிடும். நோட்ஸ் எழுதி வச்சோம்னா அப்புறம் அந்த சின்னதா நம்ம பாயிண்ட்ஸ் மாத்திரம் எழுதி வச்சோம்னா ரெஃபர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் சாப்டர் எல்லா பாயிண்ட்ஸ் எழுதி வச்சுட்டீங்க, செகண்ட் சாப்டர் அப்போ அந்த கொஸ்டின் ஆன்சர் வரும்போது ஈஸியா இருக்கும் ரெஃபர் பண்ண. அது ரெஃபர் பண்ணிட்டு அப்புறம் நீங்க வந்து உங்க புக் ஓபன் பண்ணிட்டு அதுல இருந்து நீங்க படிக்கலாம் அந்த இதுக்கு ஆன்சர் எழுதுறதுக்கு. பட் எல்லாம் ஃபுல்லா தேடுறதுக்கு உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும். ஓகே, அந்த ஒரு வாட்டி எழுதணும்னா நமக்கு வந்து மைண்ட்ல நிற்கும். மெயினா அது ஒண்ணு இருக்கு. ஓகே, இப்ப நம்ம வந்து இது பிராணத்துக்கு போயிடலாமா? ஓகே, இன்னைக்கு வந்து ஆக்சுவலி பார்த்தா 2வது நாள் தான் இல்லையா? ஃபர்ஸ்ட் டே வாஸ் இது தானே, ஓரியன்டேஷன் தானே. இன்னைக்கு வந்து இதுதான் செகண்ட் டே தான் ஃபார் த கிளாஸ். எஸ், யார் வந்து பிராணத்தை படிக்க போறீங்க? ஃபர்ஸ்ட் டே இவர்தான் பிரபு தான் படிச்சார்னு நினைக்கிறேன் இல்லையா? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிச்சார். யாருமே இல்லையா? ஹேண்ட் ரைஸே பண்றது இல்லையா உங்களுக்கு? ஓ, நம்ம இந்த கிளாஸ் புதுசு இல்ல. எல்3னா கிடு கிடு கிடுன்னு ஹேண்ட் ரைஸ் பண்ணுவாங்க, என்னோட எல்3 இருந்தா. ஓகே, இன்னைக்கு நான் படிக்கிறேன். ஓகே, அப்ப நீங்க கேளுங்க. எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு ராகத்தோட தான் வரும். ஏன்னா பஜன் டீச்சர் எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதுதான் நான் அங்க என்ன படிச்சேன், எல்லாமே நான் அங்க தான் படிச்சேன். ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च. श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते
कृष्णाय कृष्णचैतन्या नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं। श्रीगुरुं दीनतारणं श्रीचैतन्य ईश्वरं कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्ग्रये। नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। शृण्वतां स्वकतः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हृद्यन्तस्थो हि अभद्राणि विदुनोति सुहृत्सतां। नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ஓகே, நான் என்ன சொல்றேன், பிரணத்தி எல்லாம் எல்லாரும் ஒருத்தரா வந்து ஒரு நாளைக்கே வந்து எடுங்கோ. இப்ப இதெல்லாம் நீங்க படிக்கணும்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் போடுறோம். நார்மலி கிளாஸ்ல எல்லாம் யாரும் வந்து டீச்சர்ஸ் இதுக்கெல்லாம் ஒன்றும் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் பாடத்தை முடிக்கணும், போயிட்டே இருக்கணும். நீங்க பிராணத்தி படிச்சா படிங்க, ஸ்லோகம் படிச்சா படிங்கன்னு விட்டுடுவா. எனக்கு அப்படி இல்லை. எனக்கு நீங்க எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ எல்லாம் நீங்களும் படிக்கணும். அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்ல தான் நான் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் எடுத்தேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்றேன். அந்த அட்வான்டேஜ் நீங்க எடுத்துக்கோங்க. இல்ல அடமெண்டா இல்ல வேண்டாம், எங்களுக்கு இதெல்லாம் படிக்க வேண்டாம் மாதாஜி, சும்மா பக்தி சாஸ்திரி சர்டிஃபிகேட் வாங்கினோமா போயிட்டே இருக்கோமா அப்படின்னாக்கா ஓகே, அப்ப நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டாம் சொல்றேன் நான். ஆனா பிரணத்தி படிக்காம இருக்க முடியாது, நான் ஷேரும் பண்ணுவேன். நீங்க யாரும் ஹேண்ட் பண்ணி படிக்கலனாலும் நான் படிப்பேன். ஓகே, அப்போ உங்க எனக்கு தெரியாது வேற வேற கிளாஸ்ல வந்தவங்களுடைய எப்படி வந்து உங்களுக்கு மூட் எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது. L3ல என்னோட கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நான் அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணனால we are all willing to take up one by one. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ஸ்லோகாக்கு போனோம் இல்லையா? இல்ல இங்க நான் இருக்கேன், பக்தி சாஸ்திரி ஸ்லோகா இல்ல, நம்ம இதுக்கு தான் வரணும். எனது பிபிடி தான் வரணும். அல்ல பிபிடி தட் ஐ வாண்டட் டு சே. இப்போ நம்ம வந்து டீட்டெயிலா பண்றோம் இல்ல, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா பிபிடிஸ் இருக்கு. ஓகே, அந்த இது தமிழ்ல வந்து இருக்கு, தமிழ்லயும் இருக்கு, அப்படி இல்லைனாலும் இங்கிலீஷ்ல இருக்கு. நாங்க பக்தி சாஸ்திரி படிக்கும் போது என்ன பிபிடி இருந்ததோ அதையும் வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும். ஓகே, ஒரேடி அதை பார்த்து நம்ம ரிவைஸ் பண்ணும்போதுன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு வீட்டுல படிங்க, ஹோம் ஒர்க் அப்படின்னு கொடுத்துருவாங்க. எனக்கு அது பண்ண வேண்டாம், நம்ம கிளாஸ் ஆல்ரெடி நடக்கிறது, இந்த கிளாஸ்ல நீங்க பண்ணுங்க. இது என்னது புக்ல இருந்து எல்லாத்தையும் படிச்சு விடலாம். அப்புறம் ரிவிஷனும் பண்ணுவேன். அந்த என்னது பிபிடிங்கிறது ஒரு ரிவிஷன் தான். ஓகே, அதையும் நம்ம வந்து பண்ணிடலாம். ஆஃப்டர் எவ்ரி சாப்டர் நம்ம பண்ணலாம், கொஞ்சம் மெதுவா போனாலும் பரவாயில்ல. அதான் 2 நாள் இருக்கே. ஓகே, நானே ஒருத்தி பேசிட்டே இருக்கேன், உங்களுக்கு எல்லாம் புரியறதா புரியலன்னு கூட தெரியல. பாஷை என்னோட பாஷை கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கும், அப்போ உங்களுக்கு புரியறதா தெரியாது. அப்புறம் ரொம்ப ஸ்பீடா பேசுறேன்னு நிறைய எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்து அந்த இது உண்டு, எனக்கு சொல்லியிருக்காங்க ஃபீட்பேக். சரி, அதெல்லாம் புறவி குணம், அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒரு என்னது கான்சியஸா நான் ஸ்லோ பண்ண பாக்குறேன், இருந்தாலும் வந்து வந்துடும், ஸ்பீடா வரும். அப்போ உங்களுக்கு புரியலன்னா இல்ல மத்த புரியல திரும்பி ஒரு வாட்டி சொல்லுங்க, நீங்க சொன்னா எனக்கு தெரியும் உங்களுக்கு புரியலன்னு. நீங்க நம்ம இதுல ஒருத்தம் 15 ஒருத்தோம் இல்லையா, 16 நடக்கும், குட்டி குட்டியா தான் இருக்கு. இதில் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் ரொம்ப பெருசா இல்லை, செகண்ட் சாப்டர்ல தான் நிறைய இருக்கும் மேட்டரே, அதுலதான் எக்ஸ்பிளனேஷனே அதுலதான் இருக்கும். அது 11th இதுக்கு அப்புறம் தான் நான் 15 முடிஞ்சு கொடுத்தேன், 16ல இருந்து. இப்போ இது வரைக்கும் என்ன பார்த்தோம், நம்ம இது வரைக்கும் என்னது பார்த்தோம்னா நீங்க தான் ஆக்சுவலி சொல்லணும். ஆனா இன்னைக்கு யார் கிளாஸ்ல எல்லாரும் என்ன பண்ணீங்க,
கிளாஸ்ல எல்லாரும் குவைட்டா இருக்கிறதுனால அடே எங்கேயோ போயிடுச்சு திரும்பி என்னவோ பண்ணிட்டேன். மாதாஜி இது இது வரைக்கும் வரைக்கும் நம்ம மாதாஜி படிச்சது சஞ்சய் சொல்லிட்டு இருக்கா, ஒருத்தர் திருதராஷ்டிரன் ஒருத்தர் பேசினாதான் கேட்கும், எல்லாருக்குமே கேட்கும். 4 பேர் ஓகே பேச மாதாஜி. ஒருத்தர் பேசுங்க, பாக்கி எல்லாம் விட்டு கொடுத்துடலாம். யாரோ சொல்லுங்க மாதாஜி, யார் இப்ப பேசுனீங்க? ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. அருள்மொழி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க, நீங்களே பேசுங்க. வெரி குட். ஹேண்ட் ரைஸ் பண்றவங்க பேசிட்டு. மாதாஜி சஞ்சயன் வந்து சஞ்சயன்ட்ட கேக்குறாரு, திருதராஷ்டிரன் இவங்க அர்ஜுனன் படை இதெல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரு வந்து சொல்லிட்டு இருக்காரு. இவங்க அப்புறம் வந்து கிருஷ்ணன்ட்ட வந்து அர்ஜுனன் இந்த மாதிரி சொல்றாரு. கிருஷ்ணன் சொல்லிட்டு இருக்காரு, நீ வந்து பயப்படாத, நீ எல்லாம் இது போர் புரிஞ்சுதான் ஆகணும், எல்லாம் பண்ணணும், இது ஏற்கனவே முடிவானதான், நீ அதெல்லாம் இன்னும் ஒண்ணும் வரவே இது இல்லையே மாதாஜி. நம்ம இது அப்படின்னு நீங்களாம் நிறைய பிஹெச்டி எல்லாரும் ஆனா ஒண்ணு சங்கு எல்லாரும் எடுத்து ஊதுறாங்க மாதாஜி. அதான் இப்ப நம்ம லாஸ்டா போய் பார்த்தது வந்து பாண்டிச்சேரி. இப்ப லாஸ்டா வந்து இந்த இதுவரைக்கும் என்ன பாண்டிச்சேரியும் பார்த்தோம்னா, இதுவரைக்கும் என்ன அதான் பார்த்தோம். பார்த்தோம்னாக்கா, இவர் வெறும் திருத்தராஷ்டிர மகாராஜா கேட்கிறார், எம்ப பசங்களும் பாண்டுவின் புத்திரர்களை என்ன பண்றாங்கன்னு. அதுலயே ஒரு உள்ளர்த்தம் எல்லாம் புரிஞ்சு போயிடுறது நமக்கு. அந்த ஒரு கொஸ்டின்லயே நமக்கு என்ன புரியுறது, அவர் வந்து தன்னுடைய பசங்க வந்து ஜெயிக்கணும், அவங்கள தோத்துடுவாங்கன்னு ஒரு நல்ல இதுவும் தெரியும் அவருக்கு. ஏன்னா அவரு வந்து என்னது, தப்பான வழியில நம்ம பசங்க போறாங்க, அவங்களை எடுத்து திருத்தறதுக்குள்ள தகுதி கூட நமக்கு இல்ல. நான் வந்து பிசிக்கலா கண் குருடா இருந்தாலும் மனதளவிலையும் எப்படி நான் என் பசங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிற அந்த ஒரு தகுதி கூட இல்லாம இருக்கேன். அப்ப எனக்கு தெரியும் இது தோல்வி, கண்டிப்பா நமக்கு தோல்விதான் வரும். இருந்தாலும் ஒரு இன்குவிசிட்டிவ், இருந்தாலும் ஒரு ஒரு என்னது விசாரிச்சு எப்படிதான் இருக்கு அங்க, என்ன சூழ்நிலை, எப்படி தோக்க போறோம் தெரியும், எல்லாம் அழிய போறாங்க தெரியும். இருந்தாலும் அந்த மாதிரி என் பசங்க என்ன பண்றாங்க, பாண்டு புத்திரர்கள் என்ன பண்றாங்கன்னு பிரிச்சு கேட்கலாம். இல்லாட்டி ஜென்ரலா கேட்கலாமே, ஏன் இந்த மாதிரி சண்டை போடுறீங்க, ஃபர்ஸ்ட் நிறுத்திருக்கலாம். அதெல்லாம் இல்ல. அப்புறம் வந்து என்ன அது மாதிரி கேக்குறாங்க. அப்புறம் துரியோதனா பார்த்தோம். துரியோதனை என்ன பண்றான் வந்து எடுத்துரைக்கிறான். வந்து ஆச்சாரியர் அவரு வில்லியும் அம்பியும் எடுத்து எப்படி எய்யணும் எல்லாம் சொல்லி கொடுத்த அந்த ஆச்சாரியருக்கு எப்படி சொல்றான், அவனுடைய எதிரணியில யாரு இருக்கா தெரியும் இல்லையா, அவனுக்கு பிரியப்பட்ட அந்த ஒரு இவன் இருக்கான் திருஷ்டத்யும்னன். அவன் யாரு, உன்னுடைய இது பரம எதிரியா, ஆக்சுவலி ஃப்ரெண்டா தான் இருந்திருக்காங்க. ஃப்ரெண்டா தான் இருந்திருக்காங்க. அப்புறம் இது என்னது பெரிய அவங்க ராஜா, ராஜா பரம்பரை இருக்கிற பசங்க வந்து ராஜா தான் ஆவாங்க. இவர் ஆச்சாரியர் பரம்பரை, இவர் பிராமண பரம்பரை. இப்ப பிராமணனோட பிள்ளை அப்புறம் கடைசியில திரும்பி பிராமணன் இது ஆச்சாரியர் ஸ்டேஜ்ல தான் வந்திருக்கான். அப்ப வந்து நான் ராஜா ஆனப்புறம் உனக்கு வந்து சம்திங் வுட் கமிட்டட், நான் வந்து பாதி ராஜ்யம் தரேனோ சம்திங். அது என்ன ஏதுன்னு கேட்க போனோன்னு, பெரியவங்க ஆனப்புறம் கேட்க போனோன்னு, அதெல்லாம் யாரு நீ யாருன்னு எனக்கு தெரியாது, அந்த மாதிரி ஏதோ ஆயிடுத்து. சோ இவங்க வந்து அந்த திருஷ்டத்யும்னு பிறக்க எப்படி வச்சானா, இவரை ஒழிக்கணும், துரோணாச்சாரியை ஒழிச்சு கட்டணுங்கிற அந்த மாதிரி ஒரு வெறியில தான் ஒரு குழந்தைய பத்தின்னு அந்த மாதிரி வளர்த்திருக்காரு. ஆனாலும் அந்த குழந்தை நம்ம கிட்ட, அது இவருக்கும் தெரியும். இந்த குழந்தை வந்து இங்க வந்து பாடம் படிக்கிறதுக்கு வந்தோடனே இவர் வந்து என்னுடைய எனிமியோட பிள்ளை, நீ என்னைய ஒழிக்கிறதுக்கு எங்கிட்ட இருந்தே கலையை வந்து கத்துக்கிறியா, அந்த மாதிரிலாம் ஒன்னும் எண்ணலை. இதுதான் பிராமண குலத்தோட ஒன் ஆஃப் த குவாலிட்டிஸ். பொறுமை, சகிப்புத்தன்மை, இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, இந்த குவாலிட்டியும் வந்து பாரபட்சம் காட்ட மாட்டாங்க. அவங்களோட டியூட்டி என்ன உண்டு, என்னோட டியூட்டி என்னது, ஆச்சாரியர் டியூட்டி சொல்லி கொடுக்கணும், அவ்வளவுதான். அது யார் வந்தாங்க, யார் படிச்சாங்க, எப்படி படிச்சாங்க, இதெல்லாம் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அவங்க டியூட்டி பண்ணிட்டே இருப்பாங்க. சோ அது வந்து அவர் வந்து பண்ணியிருந்தார். அப்போ அது பார்த்தோம். அப்புறம் என்னது சங்கோ, கரெக்ட், சங்கோட பேர்லாம் பார்த்தோம். இனிமே வந்து அப்புறம் ராஜாமார்களோட அவங்களோட பேரெல்லாமும் நம்ம பார்க்க போறோம். ஓகேயா, இதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். பகவத்கீதை நன்னா தெரிஞ்சதுனால என்னன்னாக்கா, கடைசி சாப்டர் போய் சொல்லுவோம், சர்வதர்மான் பரித்தேஜியோட என்ன மீனிங் அது கூட நம்ம சொல்லிடுவோம். ஆனாலும் எதுக்கு நம்ம வந்து மெதுவா இப்ப போறோம்னா, பக்தி சாஸ்திரியோட கொஸ்டின் ஆன்சர் அந்த மாதிரி இருக்கும். திரும்பி சொல்றேன்னா, இது வந்து ஆப்ஜெக்டிவ் டைப்ஸ் இருக்காது. அப்ப நம்ம நல்லா புரிதலோட படிச்சோம்னாக்கா திரும்பி நோ லுக்கிங் பேக் இல்லையா, நல்லா வந்து தரவா நம்ம மைண்ட்ல உட்கார்ந்து இருக்கோம். நாலேஜ் நான் அப்ரிஷியேட் தான் பண்றேன். ஆனா நம்ம இப்போ ப்ரிஃபேஸ் முதல்ல பார்க்கும்போது என்னன்னா, எது வரைக்கும் படிச்சோமோ அது வரைக்கும் சொல்லி, அதே போல நம்ம படிக்கும் போதும் அந்த பேராகிராஃப்ல என்ன இருக்கோ அது மாத்திரம், அந்த கருத்து மாத்திரம் சொன்னா கிடுகிடுன்னு மேல போயிட்டே இருக்கலாம். ஓகே, எஸ் அருள்மொழி மாதாஜி உங்க ஹேண்ட் ரேஸ்டா இருக்கு, படிங்க. இதுல எவ்வளவு இருக்கு, 16, 17, 18, 19. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 19 வரைக்கும் படி, 19 வரைக்கும். ஓகே மாதாஜி. எல்லாட்டி புக் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரக நகுல சகா தேவஸ்ச சகோஷ மணி புஷ்பகௌ சுகோஷ் சுகோஷ் மணி புஷ்பகௌ काश्य च परमेश्वासः शिखण्डी च मगारथः दृष्टद्युम्नो विराड च सात्यकिः सपार च
பராஜிதக, பராஜிதன தோல்வி, பராஜிதக பராஜிதன தோல்வி. அதனால அந்த வேர்டு புரிஞ்சு போயிடுத்துனாக்க நம்ம கரெக்டா அதை வந்து படிப்போம். பராஜிதக, ஜிதன பராஜிதக வெற்றி, இது வந்து பராஜி அப்புறம் पराजितः द्रुपदोश्च द्रौपदेयाश्च सर्वश प्रदीपदे सौभद्रश्च महाबाहो शङ्कान् तत्मु पृथक् पृथक् பிருத்தக் பிருத்தக். पृथक् पृथक् कुन्दीन् पुत्राன மன்னர் யுதிஷ்டரர் இது படிக்கலையா? நிதிர் வேர்டு வேண்டாமா? அனந்த வேண்டாம், உங்களுக்கு விஜயம் உங்களோட இஷ்டம். வேண்டாம் படி, வேண்டாம் இதெல்லாம் பேர் தான் வரும். அவங்களுக்கு எப்படி தோணுதோ படிங்க. இல்ல உங்களுக்கு அது படிச்சாதான் திருப்தியா இருக்குன்னா படிக்கலாம், இல்லை மொழிபெயர்ப்புல இருந்து படிக்கலாம். அனந்த விஜயம் என்னும் சங்கு ராஜா குந்தியின் புதல்வன் யுதிஷ்டிரன் நகுலன் சகாதேவன் மேலும் சுகோஷ மணிபுஷ்பகம் என்ற பெயருடைய சங்குகள் காசி வாரணாசி மன்னன் மற்றும் பரம இஷு ஆசக பெரும் வில்லாளி சிகண்டி மற்றும் மகாரத ஆயிரக்கணக்கான மாணவர்களுடன் தனியாக நின்று போரிடக்கூடியவன் திருஷ்டத்யும்னன் திரௌபத மன்னனின் குமாரன் விராடன் பாண்டவர்கள் மறைந்து வாழ்ந்த போது இடமளித்த இளவரசன் மற்றும் சாத்தியாகி யுதானன் பகவான் கிருஷ்ணனின் தேரோட்டி மேலும் அபராஜித் என்றும் வெல்ல முடியாத துருபத பாஞ்சால மன்னன் துருபதன் திரௌபதியின் புதல்வர்கள் மேலும் சர்வசக எல்லோரும் பிரதிவிபதே அரசனே சௌபத்ரா அபிமன்யு சுபத்ரையின் மகன் மேலும் மகாபாகு பெரும் பலம் பெற்ற சங்குகள் தத்மு முழங்கினார்கள் பிரதக் ஒவ்வொருவரும் தனித்தனியாக. குந்தியின் வழங்கிய பிரபுபாதருக்கு ஜெய். பொருள் வழங்கிய பிரபுபாதருக்கு ஜெய். குந்தியின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டர் அனந்த விஜயம் என்னும் சங்கை நகுலனும் சகாதேவனும் சுகோஷ மணி புஷ்பகம் என்னும் சங்குகளையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன் பெரும் வீரராக சிகண்டி திருஷ்டத்யும்னன் விராடன் வெள்ளை இயலாத சாத்தியகி திரௌபதன் திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரரான சுபத்ரையின் மகனை போன்ற பலரும் தத்தமது சங்குகளை முழங்கினார்கள். மன்னரே, பொருளுரை. பாண்டவர்களை எதிர்த்து தன் மைந்தர்களை அரியணை ஏற்றுவதற்காக மன்னர் யுதிஷ்டர் மேற்கொண்ட அறிவற்ற கொள்கை திருதராஷ்டர் மேற்கொண்ட அறிவற்ற கொள்கை மெச்சத்தக்கதல்ல என்பதை சஞ்சயன் மிகவும் சாமர்த்தியமாக மன்னரிடம் சுட்டி காட்டுகிறான். குரு வம்சம் முழுவதும் அந்த மாபெரும் போரில் அழியப் போவதை அறிகுறிகள் தெளிவாக காட்டிவிட்டன. பெரியவரான பீஷ்மர் முதல் அபிமன்யு போன்ற பேரப்பிள்ளைகள் மற்றும் உலகின் பல்வேறு நாட்டு மன்னர்கள் வரை அனைவரும் அங்கு கூடியிருந்தனர். அனைவரும் அழிக்கப்பட்டனர். தம் மைந்தர்கள் பின்பற்றிய கொள்கைகளை ஊக்குவித்த திருதராஷ்டிரே அம்மா பெரும் நாசத்திற்கு காரணமானார். அப்படின்னு சேர்த்து இருக்கு. தமிழ் என்ன பண்ண முடியும்? தமிழ் எப்படி இருக்கும் அப்படிதான் முடியும். மாபெரும் நாசத்திற்கு காரணமானார். அப்புறம் இங்க வந்து இந்த குரு வம்சம் சொல்லணும். ஓகே, குரு கிடையாது, நம்ம வாயில வந்துடும் குருன்னு தான் வரும். ஏன்னா அது குரு தான். குருக்கும் இந்த மாதிரியே தான் எழுதுவோம். தமிழ் அப்படிதான். எனவே நம்ம பாஷை அப்படி, ஆனா படிக்கதான் வரும். ஓகே, இது என்னது? இதெல்லாம் ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த மாதிரி அவங்க ராஜாமார்கள்லாம் கூடினாங்க. இதெல்லாம் வந்து என்ன அறிகுறிகள் என்னது? அரியணை நீங்க தான் சொல்லணும். நான் பக்தி சாஸ்திரியில இருந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது. இல்ல, இதை இவங்க எல்லாரும் கூட்டிருக்காங்க. ஆனா வந்து சஞ்சய் வந்து சாமர்த்தியமா மன்னருக்கு வந்து சுற்றி சகாஸ்டிக்கா சொல்லிடுறாரு. இந்த மாதிரி இவங்க படை எப்படியோ இருந்தாலும் விழதான் போகுது அப்படிங்கிற மாதிரி அது மாதிரிதான் சொல்றாரு. இது ஒண்ணு படிச்சிடுங்க. இந்த 19 படிக்காம படிங்க. சகோஷ தார்த்தராஷ்டிரம்
கிருதயானி தார்த்தராஷ்டிராணாம் தார்தராஷ்டிராணாம் கிருதயானி வியாதரயத் யாதரயத் யதாரயத் விதாரயத் யதாரயத் நபஷ் நபஷ்ச பிரதிபீம் சைவ துமுலோ அப்யனு நாதயன் அந்த கோஷ முழக்கம். பிரபுபாதருக்கு சொல்லணும்ல மாதாஜி, இந்த சானா மேலும் மற்றும் அதுக்குதான் இந்த சா ஏவ சன்னு வரும். நம்ம தமிழ் எப்படி மேலும் மற்றும் இருக்கு அந்த மாதிரி சா ஏவன் எல்லாம் வரும். இது சா சானா இது சா. ஓகே சா அந்த கோஷ முழக்கம் தார்தராஷ்டிராணம் திருதராஷ்டிரருடைய பிள்ளைகளின் ஹிருதயானி இதயங்கள் வியதாரயத் சிதறின நபக பானம் ச மேலும். நீங்க சொன்னீங்களா மத்தச்சு சா மேலும் அப்படி இந்த பிரதிவீம் பூமி சா மேலும் ஏவ நிச்சயமாக துமுல நடுங்கின அப்பியனு நாதயன் எதிரொலியால் பல்வேறு சங்கோலிகளின் முழக்கம் பேரொலி பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு பல்வேறு சங்கோலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரன் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. பொருளுரை. பீஷ்மரும் துரியோதனன் தரப்பிலிருந்த பிறரும் தத்தமது சங்குகளை ஒலித்த போது பாண்டவர்கள் தரப்பில் இதய சிதறல்கள் எதுவும் ஏற்படவில்லை. அது போன்ற எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் பாண்டவ படையினரது சங்கோலியால் திருதராஷ்டிர புதல்வர்களின் இதயங்கள் சிதறின என்று இந்த பதத்தில் பிரத்தியோகமாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. பாண்டவர்களது திறனும் பகவான் கிருஷ்ணனிடம் அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கையுமே இதற்கு காரணமாகும். மாபெரும் நாசத்திற்கு கிடையிலும் முழுமுதற் கடவுளின் தஞ்சம் கொண்டிருப்போர் அச்சமுற வேண்டியதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவங்க இது அவங்கதான் பயப்படுறாங்களே தவிர பாண்டவர்கள் பக்கம் யாருமே பயப்படல. அவங்க துரியோதன் பக்கம் இருக்கிறவங்க தான் எல்லாருக்குமே ரொம்ப பயமா இருக்கு. நம்மளுக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு. கிருஷ்ணர் பக்கம் இருக்கிறதுனால அவங்க யாருக்காகவும் அவங்க பயப்படுறது. கிருஷ்ணரே அவங்க கூட இருக்காங்க. அவங்க யாருக்காகவும் பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு நம்ம என்ன படிக்கணும்? கிருஷ்ணரை நம்ம பக்கத்துல வைக்கணும். எப்படி வைக்கலாம்? அவரை நினைக்கணும் இல்லையா? அவருக்கு ஆஃபர் பண்ணணும், அவரை நினைக்கணும், அவரை இந்த முகம் காலையில மங்களாரத்தி ஒரு முகத்தை தரிசனம் பண்ணணும், அவருடைய பிரசாதம் நைவேத்தியம் பண்ணதுதான் சாப்பிடணும். இந்த மாதிரி பகவானை நம்ம இது பண்ணிட்டே இருந்தோம்னா, அவரை நினைவு கூர்ந்துட்டே இருந்தோம், அவரை பத்தி படிச்சுட்டே இருந்தோம், அதே நினைவுல இருந்தோம்னாக்கா கண்டிப்பா பகவான் நம்ம கூட இருப்பார். அர்ஜுனன் மாதிரி பிசிக்கல் ஃபார்ம்ல நம்ம கூட இருக்க மாட்டார். ஆனா அவருடைய அருள் எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கும். அது நம்ம நிறைய விஷயத்த நம்ம பார்க்கலாம். நம்ம இதே லைன்ல இருக்கும்போது நமக்கு என்ன அனுகூலமா நிறைய விஷயங்கள் நடக்கும். அது முன்னாடி நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனா இப்ப எது நடந்தாலும் நமக்கு நல்லதுக்கு தான் நடக்கிறதுன்னு அந்த ஒரு கண்ணோட்டம் வந்துடும் நமக்கு. சோ அதனால இது ஒரு எக்ஸாம்பிள். நமக்கு எவ்வளவு கஷ்டம் அவங்கள்தான் இப்ப இங்க எல்லாரும் என்னது பாண்டவர்கள்லாம் எவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சாங்க. அப்படி மேலோட்டமா பார்த்தா அவங்க பகவான் கூட இருக்கா, இருந்தாலும் இவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சாலேன்னு. கஷ்டம் அனுபவிச்சும் அவங்க கடைசியில என்னது வெற்றி தான் பெற்றாங்க. இப்ப நமக்கும் என்ன லைஃப்ல ஏதோ கஷ்டம் வந்துட்டே தான் இருக்கும். என்னப்பா நான் நினைக்கிறதுலாம் நடக்க மாட்டேங்கிறது, லாஸ் ஆயிடுது, அது இது நினைப்போம். ஆனா வெற்றி நிச்சயம். ஏன்னா நம்ம பாதை எந்த பாதையில இருக்கோம்? கிருஷ்ணரை வழிபடுற பாதையில இருக்கோம். நம்ம அந்த பக்தி பாதையில இருக்கும்போது கண்டிப்பா நமக்கு வெற்றி நிச்சயம். இதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவங்க கஷ்டப்படுற போலியா நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம் இல்லையா? நான் அப்ப ஒரு சமாதானம் வந்துடும். பகவான் நம்ம பக்கம் இருப்பா. ஏன்னா நான் பகவானை நல்லா தூய பக்தி அன்பு தொண்டு புரிஞ்சேன்னாக்கா கடவுள் எப்பவும் என் பக்கம் இருப்பார். திருதராஷ்டிரர் கூட ஏன் அப்படி நினைக்கிறாருன்னா மத்தாச்சி, அவங்க சேனையில 11 அக்ரூர் சேனை இருந்து இவங்களுக்கு 7 தான் இருந்தது. எப்படியாவது நம்ம பசங்க ஜெயிச்சிட மாட்டாங்களா, அவங்க கம்மியா தானே இருக்காங்க அப்படின்னு தானே அவர் ஒரு நப்பாசையில தான் எப்படி இருக்காங்க இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு தானே அவரு நினைக்கிறாரு மத்தாச்சி. அது இல்லாத பீஷ்மர் இருக்காரு, எல்லாருடைய இது போர் கண்ட வீரர்களும் இவங்க சைட்ல தான் இருக்காங்க. அவங்க சைட்ல யாரும் இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவங்க யாரும் கிருஷ்ணர் மட்டும்தான் இருக்கிறாரு. வேற மத்த எல்லா போர் வீரர்களும் இவங்க துரியோதன சைட்ல தான் இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையில தான் அவரும் திருதராஷ்டிரனும் நினைக்கிறாரு, எப்படியாச்சும் நம்ம பசங்க பௌதிக கண்ணோட்டம். பௌதிக கண்ணோட்டத்துல பணம் இருக்கு, அந்த பணம் இருக்கிறவன் எல்லாம் ஜெயிச்சிருவோம். அவன் என்ன வியாதி வந்தாலும் பெரிய டாக்டரை காட்டி அவன்
சரியாயிடுவோம். அப்புறம் ஆள்பலம், பணபலம், ஆள்பலம், எல்லா பலமும் இருக்கிறவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு நாட் நெசசரி. ஆள்பலமும் எப்படி நம்மளை விட்டு போயிடுவாங்கன்னு தெரியாது. இப்ப பாலிடிக்ஸ்ல எல்லாம் பாக்குறோம் இல்லையா, சடனா பல்ட்டி அடிச்சிடுவான். சோ ஆள்பலம் எல்லாம் சொல்றதுக்கு தான் நம்ம வந்து ஏதோ ஒரு இதுக்கு இருப்பாங்க. என்னைக்குமே நமக்கு வந்து ஏதோ என்னது துணை இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதே போல பணமும், இன்னைக்கு பணம் இருக்கும், நாளைக்கு நம்ம கிட்ட இருக்குமா தெரியாது. அப்ப எப்பவுமே எப்படி இருக்கணும், பகவானை நம்பிதான் போறோம். பகவான் நமக்கு உறுதுணையா இருந்த பணம், பணம் வேண்டாம் சொல்ல வேண்டாம். பணம் வரது வரட்டும், நம்ம அதுக்கு பின்னாடி நான் கழுத மாதிரி ஓட வேண்டாம். கழுதைன்னு பிரபுபாதர் சொன்ன வேர்டை நான் சொல்றேன். அந்த மாதிரி நம்ம ஓட வேண்டாம். அப்ப என்னது, பணம் இருக்கிற லெவல்ல இருக்கட்டும். நம்ம ஆன்மீகத்துல இப்ப நீங்களே பண்றா போலதான், ஆன்மீகத்துக்கும் நம்ம வந்து பணத்தை செய்ய கொடுக்கதான் செய்யறோம். ஆன்மீகத்துல தட் இஸ் நம்ம கொடுத்தோங்கிற பெருமைக்கு இல்ல, பகவானுக்கு நம்மளால முடிஞ்ச கைங்கரியம். ஏன்னா நம்ம வந்து பகவான் போட்ட பிச்சையில ஏதோ கொஞ்சம் எடுத்து நம்ம கொடுக்குறோம். அப்படி ஒரு 100 ரூபாய் கூலி சம்பாதிக்கிறோம் கூட என்ன நினைப்போம், அதுல இருந்து ஒரு 5 ரூபாய் கொடுக்குறேன், 10 ரூபாய் கொடுக்குறேன். அதுதான் வந்து கிரேட் சர்வீஸ். இல்ல லட்சம் லட்சமா சம்பாதிக்கிறோம், 1000 ரூபாய் கொடுக்கட்டுமே. சோ அந்த மாதிரி நம்ம பகவான் நம்ம பக்கத்துல உணவு. இப்ப திருத்தராஷ்டிரனுக்குள்ள என்ன ஆயிடுதுனாக்கா, இப்ப துரியோதனனா இருக்கட்டும், எல்லாருக்குமே இப்ப நீங்க சொல்றப்படிதான் யானைப்படை, அதுக்கு என்ன கால்படை, அப்புறம் என்னது குதிரைப்படை, எல்லாம் படப்படையா நிறைய இருக்கு, அக்ஷவணி நிறைய இருக்கு. சோ எப்படி நமக்குதான் வெற்றி அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த படையெல்லாம் ஒண்ணும் நமக்கு கடைசி காலத்திலும் வெற்றி நிச்சயம் பண்ணறதுக்கு தட் இஸ் நாட் த பாராமீட்டர். நமக்கு என்ன வேணும், பகவானுடைய பலம் தான் வேணும். எஸ். அப்புறம் யாரு, உமாபதி சிவா பிரபுஜி படிங்க. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा. अद स्त्रीदान पृष्ठवा दद्राष्ट्रान् करेक्ट लेटर पास पढ़ी. धृतराष्ट्रान् कपिध्वजः प्रवृते शस्त्राशंपदे संपादे धनुरुत्यम्पय पाण्डव ऋषिकेशं ददा वाक्यं இதமஹ மகிபதே. உங்களோட கால் வாங்குறதுல இதமாக மகா மகிபதே. மெதுவா படிங்க, அப்பதான் உங்களுக்கு அது தெரியும். அதன் பின் வியாஸ்திதான் நிலை பெற்ற திருதராஷ்டிரா பார்த்து, திருதராஷ்டிரின் புதல்வர்கள் கபித்வஜ அனுமானின் கொடியை தாங்கியவன், பிரவருத்தே ஈடுபாட தயாராக, சஸ்திர சம்பதே அம்புகள் எய்ய, தனு வில் உத்யம்ய எடுத்து, பாண்டுவின் மகன் அர்ஜுனன் ரிஷிகேஷம் பகவான் கிருஷ்ணரிடம் ததா அச்சமயத்தில் வாக்கியம் வார்த்தைகள் இதம் இவ்வாறு ஆக கூறினான். மகிபதே மன்னரே. பொருளுரை வழங்கிய ஸ்ரீ பிரபுபாதருக்கு ஜெய். அச்சமயத்தில் அனுமானின் கொடியை தாங்கிய தேரில் அமர்ந்திருந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் தனது வில்லை ஏந்தி அம்புகள் எய்ய தயாரானான். மன்னரே, அணிவகுக்கப்பட்ட படையில் திருதராஷ்டிரின் மைந்தர்களை கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அர்ஜுனன் பின்வருமாறு கூறினான். பொருளுரை. போர் தொடங்க உள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நேரடி வழிகாட்டுதலின்படி எதிர்பார்க்காத அளவில் நல்ல முறையில் அணிவகுக்கப்பட்ட பாண்டவர்களது படை பலத்தை கண்டு திருதராஷ்டிர புதல்வர்களின் நம்பிக்கை ஏறக்குறைய சிதைவடைந்து விட்டதை மேற்கண்ட உரையிலிருந்து அறிகிறோம். அர்ஜுனனின் கொடியிலுள்ள அனுமானின் சின்னம் வெற்றியின் மற்றோர் அறிகுறியாயிற்று. ஏனெனில் ராமருக்கும் ராவணனுக்கும் நடைபெற்ற யுத்தத்தில் அனுமான் ராமனின் தரப்பில் ஒத்துழைத்தார். ராமர் வெற்றி வாகை சூடினார். தற்போது அர்ஜுனனின் ரதத்தில் ராமரும் அனுமானும் அவனுக்கு உதவுவதற்காக வீற்றுள்ளனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சகாத் ராமரே. மேலும் எங்கெல்லாம் ராமர் உள்ளாரோ அங்கெல்லாம் அவரது நித்திய சேவர்களான அனுமானும் நித்திய நாயகியும் அதிர்ஷ்ட தேவதையும் பொடி எழுத்தாருனால கோண்டு பார்க்க அதிர்ஷ்ட தேவதையான சீதையும் வீற்றிருப்பார். எனவே எதற்கு நாயகியும் அதிர்ஷ்ட தேவதையுமான சீதையும் வீற்றிருப்பார். எனவே எத்தகைய எதிரையும் கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் அர்ஜுனனுக்கு இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக புலன்களின் அதிபதியான
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவனுக்கு வழிகாட்ட உள்ளார். எனவே போரை இயக்க தேவையான நல்லறிவுரைகள் அர்ஜுனனுக்கு எளிமையாக கிட்டும். பகவானால் அவரது நித்திய பக்தனுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மங்களகரமான சூழ்நிலைகள் வெற்றி உறுதி என்பதை தெளிவுபடுத்தும் சின்னங்களாகும். ஹரே என்ன கிருஷ்ணா. படிச்சீங்க? இப்ப இது மாத்திரம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. போர் தயாராக இருக்கிறது. கிருஷ்ணர் நிறைய வழிகாட்டலின்படி நல்ல முறையில் அணிவகுப்பட்ட படைகள் பாண்டவர் பக்கம் இருக்காங்க. அதை கண்டு திருதராஷ்டிர புதல்கள் நம்பிக்கை ஏறக்குறைய அதுல இருந்து விலகிட்டாங்க. பயம் வந்துட்டு உங்களுக்கு. பயம் வந்துட்டு அர்ஜுனன் கொடியில வந்து அனுமான் சின்னம் மேல பறக்க விட்டுருக்காங்க. வெற்றியின் மற்றொரு அறிகுறி பாண்டவர்களுக்கு. ராவணரும் போர் நடக்கும் போது அனுமான் கூட இருந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வெற்றி கொடுத்தாரு. தற்போது ராமனும் அனுமானும் நித்திய சேவர்களாக அர்ஜுனன் பக்கம் இருக்காங்க. எங்கெல்லாம் அது மாதிரி நிறைய இந்த அறிகுறி எல்லாம் அவளுக்கு தெரியறது. சோ அவங்க வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி என்னது இந்த சங்கோதம், அது நம்ம இம்பார்ட்டண்டா சொல்லலையே. சங்கோதம் வந்து ஹிருதயம் வியதாரயத், அதுன்னு அந்த ஒரு வேர்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவங்க எல்லாரும் தான் சங்கோதரத்தை வந்து கேக்குறாங்க. ஆனா ஏன் கௌரவர்களுக்கு மாத்திரம் அந்த மாதிரி என்னது அவங்க நெஞ்சு ஹிருதயம் நொறுங்கினு போட்டிருக்கு. ஏன்னா பயம். ஒருத்தருக்கு எப்ப பயம் வரும்? மடியில கனம் இருந்தா பயம் சொல்லுவோம் இல்லையா? நமக்கு வந்து ஏதோ பொய் சொல்லிட்டோம்னா பயம். ஐயோ எப்ப பிடிபடுவோமோ தெரியலையே, அந்த ஒரு பயம் இருக்கும். ஒரு பொய் சொன்னோம், ஒரு திருடினோம், எது இருந்தாலும் ஒரு தப்பு செயல் பண்ணோம்னா பயம் இருந்துட்டே இருக்கும். எப்ப நேரேவா நேரேப்போ ரொம்ப இதா இருந்தோம்னாக்கா ஒரு பயம் இல்லை. எது சொன்னாலும் உண்மைதான் பேச போறோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது இருக்காது. அப்ப பயம் இல்லாத இதுல என்னது சங்கு ஊதுறது. அதுல என்ன அப்படின்னு இவங்களுக்கு சங்கு ஊதும் போதே ஆஹா இது என்ன சங்கு ஊதுறதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? எப்ப சங்கு ஊதுவாங்க? அந்த இது அவங்களுக்கு எல்லாம் நினைவு வந்து ஆச்சு, இதுதான் நம்ம லாஸ்ட் பயணம், இனிமே வீட்டுக்கு எல்லாம் போக போறது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் என்னது பயமே வந்துவிட்டோம். அப்ப அது ஏன் அவங்களுக்கு மாத்திரம் வந்து அந்த ஒரு பயம் வந்தது? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் யாருடைய பக்கம் நம்ம இருக்கோம். அவர் இது இவங்களோட துரியோதனன் ராஜா புத்திரன் ராஜாவா இருந்தாரு. அப்போ அவன் சொல்றபடிதான் கேட்கணும்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அந்த மாதிரிதான் அந்த ராஜாமார்கள் தான் இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும். அப்போ என்னது எதிர்த்து நின்றுட்டு இது பண்ண முடியல. ஆனா பட் பெரியவங்களுக்கே முடியலையே இல்லையா? இவர் துரோணாச்சாரியர் ஆகட்டும், கிருபாச்சாரியர், அப்புறம் என்ன துரோணாச்சாரியர், பீஷ்மர், இவங்கள பெரியவங்க எல்லாம் இருந்துட்டு அவங்களே எதிர்த்து நிக்கல. அப்ப இவங்க எல்லாம் வந்து சின்ன சின்ன இவங்க தானே ராஜாமார்கள். அவங்களுக்கு வந்து சரின்னு போனாங்க அவங்களுக்கு என்னது ஹெல்ப் பண்றதுக்கு. ஆனா அவங்களோட அழிவு நிச்சயம் சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு கொடுத்தது. அதனால பயம். இங்க என்னது என்னெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து சாதகமா வந்து ஒரு சின்னம். கப்பி துவஜம்னா என்னது? இது கொடி. கப்பினா என்னது? குரங்கு. சோ குரங்கு அந்த துவஜத்துல இருக்குன்னா நிஜமா ஒரு குரங்கு இல்ல, கப்பினா அந்த ஹனுமானே அந்த துவஜத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். சோ ஹனுமான் ராமரின் அப்ப ஏன் அந்த மாதிரி ராமர் இது ஹனுமான் வந்து ஒரு வெற்றியின் அறிகுறினாக்கா ராமாயணம் படிச்சவங்களுக்கு தெரியும். கண்டேன் சீதைன்னு சொல்லிட்டு அவர் தானே போய் கண்டுபிடிச்சிட்டு வந்தார் இல்லையா? சோ அந்த மாதிரி அப்ப என்னது எல்லா அறிகுறி. அப்புறம் லட்சுமி தேவியே இருக்கா. கிருஷ்ணர் எங்க இருக்காரோ கிருஷ்ணரோட நெஞ்சில யார் எப்பவுமே பெர்மனண்டா ரெசிடென்சிஸ் லட்சுமி தேவி தான். அதனாலதான் லட்சுமி பூஜை பண்ணும்போது நீ கிருஷ்ணர் கூப்பிட்டா நானும் கூட வருவேன் இல்ல. கிருஷ்ணர் பூஜை பண்ண, கிருஷ்ணருக்கு வழிபாடு பண்ணேன்னா நானும் கிருஷ்ணர் வரப்போல நானும் வந்துடுவேன். நீ என்ன மாத்திரம் கூப்பிட்டா நான் எப்படி வர்றது? என் ஹஸ்பண்டை விட்டுட்டு நான் வரதுக்கு இஷ்டம் இல்லை அப்படிமாங்களாம். அதனால வெறும் கிருஷ்ணர் இது என்னது லட்சுமி பூஜா எல்லாம் பண்ணக்கூடாது. கிருஷ்ணரை வழிபட்டுட்டு லட்சுமி பூஜா பாக்கி எல்லாம் பண்ணலாம். சோ என்னால என்னன்னாக்க இப்போ லட்சுமி தேவி இருந்தா என்னது செழிப்பு, நல்ல செழிப்பு இருக்கும். அப்புறம் வேற என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? அவரது நித்திய சேவகனாக அனுமானம் இருக்காங்க. அப்புறம் அர்ஜுனனுக்கு எல்லாவற்றையும் மேலான புலன்களின் அதிபதியான பகவான் கிருஷ்ணர் அவனுக்கு வழிகாட்ட உள்ளார். ரிஷிகேஷ அப்படின்னா புலன்களின் அதிபதி, அவரும் கூடவே இருக்கார். கிருஷ்ணரும் கூட இருக்கார். இதெல்லாமே ஒரு என்னது கண்டிப்பா நமக்கு வெற்றி தான். கிருஷ்ணர் சொல்றார், நம்ம செய்யறோம். அவர் சொல்றா போல நம்ம செய்யறோம். நமக்கு இப்ப இதுல என்ன லெசன்? பகவான் என்ன சொல்றாலும் அது போல் கேட்டு நடக்கணும். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், எனக்கு அது கொடுத்தா நீங்க போறோம் அப்படிங்கிற அது மாத்திரம் கொடுத்து நீ அதையே சாப்பிடு. எத்கரோஷி தர்ஷனமே வரும் 9வது சாப்டர்ல இதெல்லாம் தான் வரும். ஆனா இப்போதே நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டோம். லெவல் 1 லெவல் 2 எல்லாம் பகவத்கீதா படிச்சதுனால நமக்கு நல்லா தெரியும் எப்படி இருக்கணும்னு. அப்ப இப்ப லெவல் 5 பக்தி சாஸ்திரம் வந்துட்டோம். இல்ல அது பேருக்கு தான். நான் படிப்பேன், காதால கேட்டுப்பேன், ஆனா ஃபாலோ பண்ண மாட்டேன். அந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு எல்லாம் அப்புறம் ஆன்மீகத்துல முன்னேறது ரொம்ப கஷ்டம்.
அதனால திரும்பி பக்தி சாஸ்திரியில நம்ம திரும்பி நல்லா டீட்டெயிலா படிச்சு நம்ம எடுத்துக்கணும், அதை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கணும் எப்படி இருக்கணும் அப்படின்னு. சோ பகவான் என்ன சொல்றாரோ அது போல கேட்டு நடந்து நம்ம L3ல அதான் படிச்சோம் இல்லையா, ஆனுகூலேனு கிருஷ்ண அனுஷீலனம் பக்தி உத்தமம். அந்த பக்தி தான் உத்தம பக்தி. பகவானுக்கு திருப்திப்படுத்துற அந்த வகையில நம்ம அவருக்கு சேவை புரிஞ்சோம்னா அதுதான் உத்தமமான பக்தி. அது படிச்சோம். அதுதான் இங்கேயும் கொடுத்திருக்கு. பகவான் சொல்ற போர் புரின்னு நான் செய்யறேன். முதல்ல இவருக்கு இருந்தது, அர்ஜுனனுக்கு இன்னும் வருமே. அர்ஜுனனுக்கு என்னுடைய தாத்தா நிற்கிறாரு, என்னுடைய ஆச்சாரியர் நிற்கிறாரு, என்னுடைய கசின்ஸ் எல்லாரும் என்னுடைய மனுஷங்க நிற்கிறாங்க. நான் ஒரு வில்ல இதுனா எல்லாம் இறந்து போயிடுவாங்க, இதெல்லாம் பாவ செயல் தான், அப்படி இப்படிலாம் நிறைய ரீசன் சொல்லுவார். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வரும், 2வது சாப்டர் 10 வரைக்கும் வரும். அந்த நம்ம எல்லாம் நார்மலா திங்க் பண்றவங்க தான் அவனும் திங்க் பண்றோம். ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீங் இல்லையா. ஆனா அந்த மாதிரி கிடையாது. எது எப்போ நடத்தணுமோ அது நடத்தணும். நீ ஒரு என்னுடைய ஒரு கருவி மாதிரி தான் நான் யூஸ் பண்றேன். நான் நினைச்சா இப்படி சொடுக்கு விட நேரத்துல எல்லாரும் இறந்து போயிடுவாங்க. ஆனா அது வேண்டாம். என் பக்தரை வச்சே நான் அவங்களை அழிக்கிறதுக்கு ஒரு காரியமா. இப்போ இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. நம்மள மாதிரி ஒரு சிறிய புத்தி உடையவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி. அப்ப நமக்கு ஒரு ஸ்லோகால இருந்து நம்ம படிக்கிறதுக்கு நிறைய இருக்கும். சோ இந்த மங்களகரமான சூழ்நிலைகள் வெற்றி உறுதி என்பதை தெளிவுபடுத்தும் சின்னங்கள் ஆகும். இதெல்லாம் பார்த்தோம். அடுத்து 21, 22 யார் படிக்கிறாங்க? எவ்வளவு ஹரே இருக்கு? கிருஷ்ணா. படிக்கிறேன். சுஜாதா ஹரே மாதாஜி யார் படிக்கிறாங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனந்தி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. நீங்க தான் பேசினாலும் நினைக்கிறேன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணி வைங்க, உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். சுஜாதா மாதாஜி படி. அர்ஜுன உவாச்ச சேனையோருபயோர்मध्ये ரதம் ஸ்தாபயாமி உங்க நெட் சரியில்லை மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்கவே இல்லை மாதாஜி. ரொம்ப நெட். ஹரே கிருஷ்ணா. கேட்கவே இல்லை மாதாஜி. உங்களோட நெட் பயங்கர விட்டு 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 கேட்கறது. விட்டு விட்டு கேட்கறது. விட்டு விட்டு என்னோட ஆக்ஷன் பாருங்க, அப்போ புரிஞ்சிடும். கேட்கலை, விட்டு விட்டு தான் கேட்டது. மாதாஜி நீங்க அவங்க மியூட் போட்டுட்டு நீங்க சொல்ல வேண்டியது சொல்லுங்க மாதாஜி, அப்பதான் அவங்களுக்கு புரியும். என்னது? அவளை மியூட் பண்ணிட்டு நீங்க பேசுங்க மாதாஜி, அப்பதான் அவளுக்கு புரியும். இல்ல அவங்க பேசிட்டே இருக்கும்போது எப்படி? ஓகே பரவாயில்ல, புரிஞ்சதா? சுஜாதா மாதாஜி லாக் அவுட் பண்ணிட்டு லாகின் பண்ணுங்க. லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்க. அது வரைக்கும் லலிகண்ண மாதாஜி படிச்சுன்னு இருப்பாங்க. அடுத்த ஸ்லோகா நீங்க படிங்க. லலிகண்ண மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 21 to 22. அர்ஜுன உவாச்ச சேனயோருபயோர்मध्ये ரதம் ஸ்தாபயாமி அச்யுத யாவத் ஏதான் நிரீக்ஷே அகம் யோத்து காமான் அவஸ்திதான் கைர்மயா சக யோத்தவ்யம் அஸ்மின் ரணசமுத்யமே. அர்ஜுன உவாச்ச. அர்ஜுனன் கூறினான், சேனையோ சேனைகளுக்கு, உபயோ இரண்டு, மத்தியில், ரதம் தேர், ஸ்தாபையே தயவு செய்து நிறுத்தும், மே என்னுடைய, அச்சுத வீழ்ச்சி அடையாதவரே, யாவத் முடிந்தவரை, ஏதான் இவர்களை எல்லாம், நிரீக்ஷே பார்க்கும்படி, அகம் நான், யோத்து காமான் சண்டையிட விருப்பம் கொண்டுள்ள, அவஸ்திதான் போர்க்களத்தில் அணிவகுத்துள்ள, கை யாருடன், மயா என்னால், சக இணைந்து, யோத்தவ்யம் சண்டையிட வேண்டும், அஸ்மின் இந்த, ரண போர் சமுத்தியமே முயற்சியில். ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. பிரபுபாதாக்கு ஜெய். அர்ஜுனன் கூறினான், வீழ்ச்சி அடையாதவரே, போர் புரியும் ஆவலுடன் இங்கே கூடியுள்ளவர்களில் எவர்களோடு நான் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் என்பதை பார்க்கும்படி தயவு செய்து எனது ரதத்தை இரு சேனைகளுக்கு மத்தியில் நிறுத்தவும். பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ற போதிலும் தனது காரணமற்ற கருணையால் தன் நண்பனின் சேவையில் ஈடுபட்டிருந்தார். தனது பக்தர்களிடம் தனக்குள்ள பிரியத்தில் அவர் என்றுமே தவறுவதில்லை என்பதால் இங்கு அச்சுதா வீழ்ச்சி அடையாதவர் என்று அழைக்கப்படுகிறார். தேரோட்டி என்ற நிலையில் அர்ஜுனன்
அர்ஜுனனது ஆணைகளை அவர் நிறைவேற்றி ஆக வேண்டும் என்பதால் அவர் அதற்கு தயங்கவில்லை. அவர் அச்சுதா என்று அழைக்கப்படுகிறார். தனது பக்தனுக்காக தேரோட்டியின் நிலையை அவர் ஏற்றுக்கொண்டு இருந்தாலும் அவரது உன்னத நிலைக்கு இழிவு ஏதும் ஏற்படவில்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள், புலன்களின் அதிபதியான ரிஷிகேஷர். பகவானுக்கும் அவரது சேவகனுக்கும் இடையே உள்ள உறவு திவ்யமானதும் மிக சுவையானதும் ஆகும். சேவகன் எப்போதுமே பகவானுக்கு ஏதாவது சேவை செய்ய காத்து கொண்டிருக்கிறான். பகவானோ பக்தனுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை எப்போதும் எதிர்நோக்குகிறார். தான் மற்றவர்களுக்கு ஆணையிடும் நிலையில் இருப்பதை காட்டிலும் தனது தூய பக்தன் தனக்கு ஆணையிடும் நிலையை ஏற்றுக்கொள்வதில் பகவான் பேரின்பம் காண்கிறார். அவரே எஜமானர் என்பதால் அனைவரும் அவரது ஆணைக்கு கீழ்ப்பட்டவர்கள். அவருக்கு ஆணையிடும் அளவிற்கு அவரை விட உயர்நிலையில் எவரும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் வீழ்ச்சியடையாதவர் என்ற போதிலும் தூய பக்தன் தனக்கு ஆணையிடுவதை காணும்போது திவ்யமான இன்பத்தை அனுபவிக்கின்றார். பகவானின் தூய பக்தனான அர்ஜுனன் தன் தாயாதிகளிடமும் சகோதரர்களிடமும் போர் புரிய விரும்பவில்லை. ஆனால் எவ்வித சமாதானத்திற்கும் இணங்காத துரியோதனின் பிடிவாதத்தாலேயே அவன் போர்க்களத்திற்கு வர நேர்ந்தது. எனவே போர்க்களத்தின் தலைவர்கள் யார் என்பதை காண அவன் பேராவல் கொண்டிருந்தான். போர்க்களத்தில் சமாதான முயற்சி என்ற கேள்விக்கு இடமில்லை என்றாலும் அவர்களை மீண்டும் பார்க்கவும் தேவையற்ற இந்த போரில் ஈடுபட அவர்கள் எந்த அளவுக்கு தயாராக இருந்தனர் என்பதை பார்க்கவும் அவன் விரும்புகின்றான். ஒரு சம்மரி மாதிரி சொல்லுங்க மாதாஜி. பகவான் இங்க தன் பக்தனுக்காக, பக்தன் பிளஸ் நண்பன் அர்ஜுனனுக்காக அவரை சேவை செய்ய காத்துட்டு இருக்காரு. அதே மாதிரி பக்தனும் பகவானுக்கு சேவை செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆவலா இருக்காரு. இங்க அச்சுதான்னு பகவானை குறிக்கிறாங்க. அச்சுதா அப்படி மீனிங்னா வீழ்ச்சி அடையாதவர் அப்படின்னு. அதே மாதிரி ரிஷிகேஷர்னு சொல்லியிருக்காங்க. அது புலன்களின் அதிபதி அப்படின்ற ஒரு மீனிங். இவங்களை பகவான் பக்தனுக்கு உள்ள உறவு ரொம்ப திவ்யமானதாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். சோ இவங்க ரெண்டு பேருமே மியூச்சுவலா ஒருத்தருக்கு ஒருத்தர் சேவை செய்யறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப முதல்ல பகவானும் வெயிட் பண்றாரு. தன் பக்தன் நமக்கு ஆணையிடுவானா அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காரு. அதுலயே அவர் மகிழ்ச்சி அடைகிறாரு. என்னதான் இருந்தாலும் அவர் எஜமானரா இருந்தாலும் அவர் அவரோட பொசிஷன் ஒரு தேரோட்டியா இருந்தாலும் பட் அவரோட புகழ் குறையல. சோ அவரு சுப்ரீம் லார்ட்ன்றது அந்த பொசிஷன்ல தான் இருக்காரு. அதனால அது சொல்றேன். நீங்க சொன்னதுல அந்த இது சொன்னீங்க இல்லையா, பக்தர்கள் சேவை புரியறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் அதை சொல்லிட்டு அப்புறம் கடவுளும் வெயிட் பண்றாரு. இவன் இப்போ எனக்கு சேவை புரியுமா, சோ தட் ஐ கேன் கிவ் ஹிம். அவர் நமக்கு அருளறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம அணுகவே இல்லை அப்படின்னா அவர் எல்லாம் பெனடிக்ஷன் வச்சுட்டு இருக்காரு. உனக்கு அந்த வரமளிக்கிறேன், இந்த வரமளிக்கிறேன். ஆனா நம்ம நெருங்கவே இல்லைன்னா அவர் எப்படி வரமளிப்பார்? நம்ம ஏதோ கொஞ்சமாவது அவரை நினைத்துட்டு கொஞ்சம் பண்ணினோம்னு அவர் வெயிட் பண்ற நமக்கு பிரதிபலன் எல்லாம் கொடுக்கறதுக்கு. அதுதான் இம்பார்ட்டன்ட். இவர்தான் கொடுத்திருக்காங்க. பகவான் சேவகன் இப்பொழுதும் பகவானுக்கு ஏதாவது சேவை செய்ய காத்து கொண்டிருக்கிறான். பகவானோ பக்தனுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை எப்போதும் எதிர்நோக்குகிறார். நான் எப்போ அவனுக்கு நான் அவனுக்கு அவன் என்ன கேட்கணும்னு அதுக்குள்ள நடத்தும். இப்ப நம்ம பசங்க, நம்ம வீட்லயே பசங்களுக்கு நமக்கு தெரியும் அவன் என்ன கேட்பான்னு. அது கேட்டு அழுது படிவாதம் பிடிச்சு நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டோம். இவன் கேட்பான், தெரியும் அவனுக்கு பசிக்கும், இந்த நேரத்தை அவன் கேட்பான். அப்ப நம்ம ரெடியா அவன் பண்ணி கொடுத்துருவான் இல்லையா? அதே மாதிரி கடவுளும் வெயிட் பண்றாரு. இவன் எப்படி அவன் இங்க என்ன அணுகுவான், இவன் என்னெல்லாம் கேட்கறதெல்லாம் கொடுக்க மாட்டார். அவனுக்கு என்ன தகுதி உண்டோ அதான் கொடுப்பார். ஆனா அவர் எதிர்நோக்கின்னு இருக்க இவன் எப்போ என்கிட்ட வருவான், நான் so that I can serve him better அப்படி. சொல்லுங்க, நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ள எனக்கு அந்த பாயிண்ட் எனக்கு அப்புறம் நடுவுல தேர ரதத்தை நிறுத்தி யாரெல்லாம் எதிர்த்து போரிட வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு ரொம்ப ஆவலோட பாக்குறான். எப்படியும் போர் சமாதானம் பண்ணியும் இனிமே நடக்காம இருக்க போறது இல்ல. சோ யார் வந்திருக்காங்க அப்படின்ற பாக்க ரெடியா. அவருக்கும் போரிடலாம் இஷ்டம் இல்ல. ஆனா அந்த சமாதானத்துக்கும் தாண்டி போயாச்சு. சமாதானத்துக்கும் அவங்க ரெடியாவும் இல்ல. போர் புரியதான் வேணும்னு வந்த உடனே என்ன பண்ணோம், சரி யாருதான் நம்மளை எதிர்த்துட்டு போரிடுறாங்கன்னு பாக்குறதுக்கு ஒரு விருப்பம் கொண்டு போரோட அது ரெண்டு
அதுக்கு அணிக்கு நடுவுல இந்த தேரை கொண்டு நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு ஆணையிடுற. பகவானுக்குள்ள ஆணையிட்டெல்லாம் அவர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் இது வந்து அவ்வளவு தூய பக்தனா இருக்கிறதுனால பகவானை எதிர்நோக்கிட்டு இருக்காரு. அவன் என்கிட்ட என்ன உதவி கேட்பான், நான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு. இந்த மாதாஜி படிக்கட்டும். அனந்தி மாதாஜி படிச்ச அப்புறம் வந்து ரஞ்சனி மாதாஜி வந்து, இந்த மாதாஜி வந்துட்டாங்களா? சுஜாதா மாதாஜி, அவங்களுக்கு நெட் ப்ராப்ளம் நினைக்கிறேன். வந்துட்டேன் மாதாஜி. வந்துட்டீங்களா? ஓகே. கேக்குதா மாதாஜி? இருக்கீங்க. இப்போ கிளியரா இருக்கு, இப்போ கிளியரா இருக்கு. ஆனா அனந்தி மாதாஜி படிக்கட்டும் ஃபர்ஸ்ட். மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியலன்னு நினைக்கிறேன். அனந்தி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அனந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறீங்களா? படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க. 23 தானே மாதாஜி? ஆமா 23. யோத்யஸ்யமானான் அவேக்ஷேகம் யயதேத்ர சமாகதாக தாத்ராஷ்ட்ரஸ்ய துர்புக்தேர் யுத்தே பிரிய சிஹிஸ்ஸவஹ. யோத்யமானான் போர் புரிய போகிறவர்கள், அவேஷ நான் பார்க்கட்டும், அகம் நான், ஏ யார், ஏதே அவர்கள், அத்ர இங்கே, சமாகதாக கூடியுள்ள, தார்தராஷ்டிரஸ்ய திருதராஷ்டிரரின் மகனை, துர்புத்தே கெட்ட புத்தியுடைய, யுத்தே போரில், பிரிய நன்மை, சீஷவ விரும்பி, கெட்ட புத்தியுடைய திருதராஷ்டிர மகன். பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். என்ன சொல்லுங்க மாதாஜி? பொருளுரை வழங்கிய மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். அந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியல, நான் சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் உங்களுக்கு பழகிடும். ஓகே, கேட்டுதான் நான் சொல்றது? கேக்குறது மாதாஜி, கேக்குறது. ஓகே, படிங்க. கெட்ட புத்தியுடைய திருதராஷ்டிரரின் மகனை மகிழ்விக்கும் விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பவர்களை நான் பார்க்க வேண்டும். பொருளுரை: தனது தந்தை திருதராஷ்டிரருடன் கூட்டு சேர்ந்து பாண்டவர்களின் அரசை சதித்திட்டங்களால் ஆக்கிரமிக்க துரியோதனன் விரும்பினான் என்பது அனைவரும் அறிந்த இரகசியமாகும். எனவே துரியோதனன் தரப்பில் இணைந்தவர்கள் அனைவரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாகவே இருக்க வேண்டும். போர்க்களத்தில் போர் தொடங்குவதற்கு முன் அத்தகையவர்கள் யார் என்பதை அர்ஜுனன் காண விரும்பினானே தவிர அவனுக்கு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தும் எண்ணம் அவனுக்கு இல்லை. கிருஷ்ணர் அருகில் அமர்ந்திருந்ததால் வெற்றியில் அர்ஜுனனுக்கு முழு நம்பிக்கை இருந்தது. இருப்பினும் தான் சந்திக்க உள்ள படையின் பலத்தை மதிப்பிடுவதற்காக அவர்களை காண விரும்பினான். என்ன படிச்சீங்க நீங்க? திருதராஷ்டிரனோட சேர்ந்து இது நல்லா போட்டிருக்கலையா? துரியோதனன் தரப்பில் இணைந்தவர்கள் அனைவரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாகவே இருக்க வேண்டும். சோ எப்படி இல்லையா, நம்ம வந்து இப்ப ஆன்மீகத்துல நம்ம இருக்கிறதுனால இதெல்லாம் புரியுறது. ஏன்னா நமக்கு இப்ப தெரியும் யார்கிட்ட சங்கம் வைக்கணும். கிருஷ்ண பக்தி இல்லாதவர்கள்ட்ட போய் பேசுங்க பார்க்கலாம். ஒரு நாள் வேணா கொஞ்சம் பொறுமையா இருப்போம், 2வது நாள் நம்மளே மாத்தி விட்டுடுவாங்க. ஃபர்ஸ்ட் டே கொஞ்சம் ஒரு இதா இருக்கும், என்ன இப்படி பேசுறாங்களே அப்படின்னு. 2வது நாள் அவன் சொல்றது கரெக்ட் இல்ல அப்படின்னு தோணும். 3வது நாள் அவன மாதிரி ஆயிடுவோம் நம்ம. அதனாலதான் சங்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்ப இந்த துரியோதனம் கெட்டவன் எல்லாருக்கும் தெரியும். கெட்டவன்னா என்னது, அந்த மாதிரி ஒரு என்னது ரஜோகுணம் பிடித்தவன். யாருக்கு ஒண்ணும் கொடுக்க மாட்டேன், நாங்க தான் எல்லாம் ஆளணும் அந்த மாதிரி. அது தெரிஞ்சுட்டே அவங்க என்னது அவனுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு அவ்வளவு பேர் வந்திருக்காங்க. சோ ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சு விடுறான். ஓகே, அப்புறம் என்னது, போர் புரியறதுக்கு ஒண்ணு சமாதானத்துக்கு எல்லாம் கிடையாது. எப்படியும் நிச்சயம் ஆயிடுத்து. சரி, யாருதான் நம்ம எதிர நிக்கிறாங்க, நம்ம பெரிய வில்லாளி இல்லையா, ஒரு அம்பு எதுனா எல்லாம் இறந்துடுவாங்க, அந்த நல்ல ஒரு நம்பிக்கையோட தான் போறான்னா என்னது, சரி ஒரு ஜட்ஜ்மெண்ட், என் முன்னாடி யாரெல்லாம் நிக்கிறாங்க பாக்கலாம், ஒரு வில்லுல வந்து ஒரு அம்பை எதுனா எல்லாரும் இறந்துடுவாங்க, அந்த ஒரு தைரியத்தோட போறான். முழு நம்பிக்கை இருந்தது. இருப்பினும் தான் சந்திக்க உள்ள படையின் பலத்தை மதிப்பிடுவதற்காக அவர்களை காண விரும்பினான். இதுதான் படிச்சோம். இன்னும் ஒண்ணு படிச்சிருங்க மாதாஜி, இங்க இருக்கு. இதையும் படிச்சிருங்க. சஞ்சய் வாச்ச இல்லையா, சீட்ல இல்லையா நீங்க? ஓகே, ரஞ்சினி பாண்டியன் மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. சஞ்சய உவாச்ச ஏவம் முக்தோ ரிஷிகேஷ குடாகேஷன பாரத சேனையோர் உபயோர் மத்தியே சாபைத்வா ரதோ உத்தமம். மாதாஜி அந்த இது சொல்லணும் மாதாஜி.
இது சொல்லணுமே மொழிபெயர்ப்பு. அது first இது ஓகே முடிச்சிருங்க. மாதாஜி, சாரி மாதாஜி. சஞ்சய உவாச்ச, சஞ்சயன் கூறினான், ஏவம் இவ்வாறு, உக்தக அழைத்தது, ரிஷிகேஷக பகவான் கிருஷ்ணர், குடாகேஷனக அர்ஜுனனால் பரத குலத்தோனே, சேனையோ சேனைகளின், உபயோ இருதரப்பு, மத்தியில் ஸ்தாபித்வா நிறுத்தி, உத்தம ரதம். கொஞ்சம் மெதுவா படிங்க. சரி ரொம்ப அவசரமா படிங்க, அதனாலதான் தப்பு வருது. மைண்ட்ல என்னன்னா நிதானம். நீங்க எவ்வளவு ஜபம் பண்றேன்? 16 பண்றேன் மாதாஜி. பண்றீங்களா 16? ஆனா உங்களோட இது அந்த பேச்சதுல எனக்கு இன்னும் அது கொஞ்சம் சமாதானம் இல்லாதக்கு நீங்க படிக்கிறீங்க அப்படின்னு சொல்றது. ஸ்தாபயித்வா என்ன கண்ணுல தெரியுது. அப்ப என்ன உங்களோட பிரணத்திலையும் மிஸ்டேக் வருது இல்லையா, அதனால சொல்றேன் மெதுவா படிங்கோ. தமிழ்ல தான் இருக்கு, ஒன்றும் அவசரமே இல்ல. தா எங்க தா இருக்கும் அங்க தா சொல்லி பயித்வா ஸ்தாபயித்வா நிறுத்தி ரத உத்தமம் உத்தம ரதம். மெதுவா படி, அவசரமே இல்ல. ஸ்தாபயித்வா நிறுத்தி ரத உத்தம ரதம். மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாத. இன்னும் நிறைய ஆட் பண்ணுவேன் நான், இன்னும் போக ஆட் பண்ணுவேன். முதல்ல இது வரட்டும் வாயில. அவரது இதெல்லாம் வருமே, தெய்வ அருள் என்ன தெய்வ இதெல்லாம் வருமே, அந்த மாதிரி எல்லாம் போட்டுதான் அவருக்கு ஒரு ரெஸ்பெக்டோட தான் நம்ம இதெல்லாம் சொல்லணும். ஆனா இப்போதைக்கு பேர் மாத்திரம் சொல்லி அவரை நினைவு கூர்ந்துதான் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். குருவோட தயவு இல்லாம நம்மளால முன்னேற முடியாது. அது ஒண்ணு நல்லா நம்ம நினைச்சுக்கணும். குரு வேணும், குரு வேணும். தெய்வ திரு வேதாந்திக அந்த மாதிரி அப்புறம் நேக்கே தமிழ் வராது மாதாஜி. நான் வந்து இங்கிலீஷ்ல ஒரு மாதிரி சொல்லிட்டே இருப்பேன். எனது டிரான்ஸ்லேஷன் அண்ட் பர்பட் பை இஸ் டிவைன் கிரேஸ் ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஸ்ரீல பிரபுபாதர் எனது ஜெயனு எல்லாம் வருது எனக்கு. அந்த மாதிரி டிவைன் கிரேஸ் எல்லாம் நான் வந்து இங்கிலீஷ்ல சுவாமி பக்தி வேதாந்த சுவாமி சொல்லலாம். வைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி, ஏசி பக்தி வேதாந்த. அப்புறம் மெதுவா நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனா இப்போதைக்கு என்னது மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதர். அவருக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட். வெறும் பிரபுபாதர் நம்ம யாரு, நம்ம பசங்களை வேணா அந்த மாதிரி கூப்பிடலாம். அதுவும் ஒரு வயசுக்கு அப்புறம்லாம் அந்த மாதிரி இல்ல, கொஞ்சம் ரெஸ்பெக்டோட தான் நம்ம பிள்ளையா இருந்தாலும் அந்த மாதிரி தான் கூப்பிடணும் இல்லையா. ஓகே, எனிவே சோ அது நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு வாயில வரலன்னா மெதுவா போகலாம். 2, 3, 3rd chapter 4th chapter வரதுக்குள்ள நான் நுழைஞ்சிட்டு வந்தேன் வாயில. படிங்க. சஞ்சயன் கூறினான், பரத குலத்தவரே, அர்ஜுனன் இவ்வாறு கூறியவுடன் பகவான் கிருஷ்ணன் அவனது உத்தம ரதத்தை இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் கொண்டு நிறுத்தினார். பொருளுரை. இந்த ஸ்லோகத்தில் அர்ஜுனன் குடாகேசன் என்று வழங்கப்படுகின்றான். குடாகா என்றால் உறக்கம். உறக்கத்தை வெல்பவன் குடாகேசன் என்று அழைக்கப்படுகின்றான். உறக்கம் என்றால் அறியாமை என்று பொருள். கிருஷ்ணனுடனான தனது நட்பால் தூக்கத்தையும் அறியாமையையும் அர்ஜுனன் வென்றிருந்தான். கிருஷ்ணரின் மிக சிறந்த பக்தன் என்பதால் அவனால் ஒரு கணமும் கிருஷ்ணரை மறக்க முடியாது. ஏனெனில் இதுவே பக்தனின் இயற்கையாகும். உணர்விலும் சரி உறக்கத்திலும் சரி பக்தனால் கிருஷ்ணனது நாமம், ரூபம், குணம் மற்றும் நீலைகளை நினைப்பதிலிருந்து ஒருபொழுதும் விடுபட்டிருக்க முடியாது. இவ்வாறாக கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணரை பற்றி நினைப்பதன் மூலமாக உறக்கத்தையும் அறியாமையும் வெல்ல முடியும். இதுவே கிருஷ்ண உணர்வு அல்லது சமாதி என்று அழைக்கப்படுகிறது. எல்லா உயிர்களின் புலன்களையும் மனத்தையும் வழிநடத்தும் ரிஷிகேஷர் என்பதால் சேனையோர் நடுவே தேரை நிறுத்த சொல்லும் அர்ஜுனனின் நோக்கத்தை கிருஷ்ணனால் புரிந்து கொள்ள முடிந்தது. இவ்வாறு தேரை நிறுத்திய அவர் பின்வருமாறு பேசினார். மாதாஜி சஞ்சயன் வந்து கூறினா, பரத குலத்தவரே, அர்ஜுனுடன் கூறினான். இந்த ஸ்லோகத்துல குடாகேசன் என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா அவர் தூக்கத்தை வந்து தூங்காம இருக்கக்கூடிய நிலைமை உடையவர் அவரு. அதனாலதான் அவருக்கு வந்து குடாகேசன் சொல்லிட்டு சொல்றாங்க. இயற்கையாகவே அவர் வந்து அந்த குணம் உடையவராக இதுல இருக்குது. அவர் கிருஷ்ணனுடைய நாமம், ரூபம், குணம், லீலைகளை நினைத்துட்டே இருப்பார். எப்பவுமே விடாம சொல்லி கொண்டிருக்கக்கூடிய தன்மையுடையவராக இருப்பார். இவ்வாறு கிருஷ்ண பக்தன் கிருஷ்ணனை பற்றி நினைப்பது மூலமாக உறக்கத்தையும் அறியாமலையும் வெல்லக்கூடியவராக இருந்தவர் அந்த அர்ஜுன் என்றது இங்க நமக்கு தெரியுது. எல்லா உயிர் புலன்களையும் மனத்தையும் வழி நடத்தும் ரிஷிகேஷர் என்பதால் சேனையினுடைய நடுவை வந்து தேரை வந்து நிறுத்த சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் இது பண்றதா இங்க வந்து நமக்கு தெரியும்.
கிருஷ்ணருக்கும் அவருடைய என்னது எல்லாம் தெரிஞ்சு இவன் எவ்வளவு பெரிய பக்தன் எல்லாம் தெரியும். அவர் என்ன ஆர்டர் பண்ணாலும் அதுக்கு என்ன அர்ஜுனா சொல்றான் இல்லையா, சரி போய் நிறுத்தலாம். அவருக்கு எல்லாம் இது அது எங்க போய் நிறுத்துறாரு, கரெக்டா அவரோட தாத்தாக்கு நடுவில் அந்த மாதிரி போய் நிறுத்துவார். இவனோட மெயினா இதெல்லாம் டிராமா தான், எல்லாமே இட்ஸ் ஆல் பிளான்டு. அவனை சொல்ல வைக்கிற அவளை சொல்லி இவர் கொண்டு போய் நிறுத்த வைக்கிற அவளை நிறுத்தி அவனை குழப்ப வச்சு, இவர் தான் எல்லாம் சூத்திரதாரி, இவர் தான் டைரக்டர் ஆஃப் அ டிராமா, இவர் தான். அதனால அவர் எப்பவுமே கிருஷ்ணனோட முகத்துல என்ன இருக்கும், ஒரு சிரிப்பு தான் இருக்கும், ஒரு நமிட்டு சிரிப்பு இருக்கும். சரி நீ கேட்கறியே அதுக்கு என்ன கொண்டு போய் நிறுத்துறேனே, உனக்கு மனசுக்கு எனது கலக்கம் வர்றது வரைக்கும் கலக்கம் வந்தா தெளியும் சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஒரு ப்ராபபே உண்டு இல்ல, கலங்கி கலங்கி அப்புறம் கடைசியில என்ன ஒரு நல்ல தெளிவு இருக்கும். இப்போ இந்த மாதிரி கலக்கம் வந்து வேணும், அர்ஜுனனுக்கு வேணும், அந்த மாதிரி அவர் பண்றார். எஸ், இன்னும் ஒண்ணு படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. பீமஸ் படிக்கிறா மாதாஜி. படிங்க. பீமஸ் துரோண பிரமுக்தः சர்வேஷாம் ச மகிஷ்யதாம் உவாச பார்த்த பக்ஷேதாம் சமவேதான் குருன் இதி. பீஷ்ம பாட்டனார் பீஷ்மர், துரோண ஆச்சாரியார், துரோணாரக பிரமுக்தக முன்னிலையில், சர்வேஷாம் எல்லா, ச மற்றும், மகிஷ்யதாம் உலகத் தலைவர்கள், உவாச கூறினார், பார்த்த பிதாவின் மகனே, பக்ஷிய ஏதான் எல்லாரையும், சமவேதான் கூடியுள்ள, குரு வம்சத்தினர், இது இவ்வாறு. பீஷ்மர், துரோணர் மற்றும் உலக தலைவர்களின் முன்னிலையில் பார்த்தா இங்கு கூடியிருக்கும் குரு வம்சத்தினரை பார் என்று பகவான் கூறினார். பொருளுரை கொடுத்த மொழிபெயர்ப்பு பொருளுரை கொடுத்த பிரபுபாதகருக்கு நன்றி. நன்றி. என்னது மனசுல இருந்து நம்ம அதை சொல்றதுதான் இம்பார்ட்டன்ட். அப்புறம் நம்ம நாக்கு பழகிடும். ஜெயன்னு சொல்லுங்க ஒண்ணு, அதெல்லாம் நன்றி எல்லாம். பிரபுபாதகருக்கு ஜெய். பொருளுரை. எல்லா உயிர்களின் பரமாத்மமான பகவான் கிருஷ்ணனால் அர்ஜுனனின் மனத்தில் நடந்து கொண்டிருப்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. இங்கு உபயோகப்படுத்தப்பட்டுள்ள ரிஷிகேஷர் எனும் சொல் அவரை அனைத்தையும் அறிபவர் என்பதை குறிக்கிறது. அதே போலவே பார்த்தான் பித்ருவின் குந்தியின் மகன் என்னும் சொல்லால் அர்ஜுனனை குறிப்பிடுவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அர்ஜுனன் தனது தந்தை வசுதேவரின் சகோதரியான பிருதாவின் மைந்தன் என்பதால் தான் அவனது தேரோட்டியாக இருப்பதற்கு ஒப்புக்கொண்டதை நண்பர் என்ற முறையில் கூற விரும்பினார் கிருஷ்ணர். இவ்வாறு இருக்க இப்பொழுது குரு வம்சத்தினர் இருப்பார் என்று அவர் கூறியதன் பொருள், அர்ஜுனன் இங்கே போர் புரியாமல் நின்றுவிட விரும்பினானா? தனது அத்தை பிருதாவின் மகனிடத்தில் இது போன்ற செயல்களை கிருஷ்ணர் ஒருபொழுதும் பார்த்ததில்லை. அர்ஜுனனின் மனம் இங்கே பகவானால் நகைச்சுவை கலந்த முறையில் கண்டறியப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்றாங்க மாதாஜி. கிருஷ்ணனுடைய எல்லா உயிர்களும் பரமாத்மான பகவான் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனுடைய மனதுல என்ன இருக்குன்றது வந்து அழகா புரிஞ்சுட்டாரு. இங்க வந்து உபயோகப்பட்டுள்ள சொல்லு என்னன்னா ரிஷிகேஷர் என்ற ஒரு சொல்ல வந்து இங்க உபயோகப்படுத்துறாங்க. இது வந்து ஏன்னா இது அனைத்தும் அறிபவர் என்றுதான் இந்த ரிஷிகேஷர். அதே போல வந்து குந்தியின் மகனாக இவர் பார்த்தான் பிருத்ருவின் குந்தியின் மகன் என்ற சொல்லுங்க அர்ஜுனருக்கு வந்து இங்க குறிப்பிடப்படுகிறது. அர்ஜுனன் தனது தந்தை வசுதேவரின் சகோதரியான பிருதாவின் மைந்தன் என்பதால் தனது தேரோட்டி இருப்பதற்கு ஒப்புக்கொண்டதை வந்து நண்பன் என்ற முறையில் இங்க வந்து கிருஷ்ணன் வந்து ஏத்துக்கிறாரு. இவ்வாறு இருக்க குரு வம்சத்தினை பார் என்று அவர் கூறுவதன் பொருள் என்னன்னா, அர்ஜுனன் அங்கே பார் புரியாமல் நின்றுவிட விரும்பினாயா என்ன? தனது அத்தை பிருத்தாவின் மகனின் இது போன்ற செயல்களை கிருஷ்ணர் ஒருபொழுதும் வந்து விரும்பவே மாட்டார்ன்றது இந்த இடத்துல புரியுது. அர்ஜுனனின் மனம் இங்கு பகவானால் நகைச்சுவை கலந்த முறையில் கண்டறியப்பட்டது. இங்க பாக்குறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நகைச்சுவையா இருக்குது அவர் சொல்றதை பார்த்த உடனே நம்மளுக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லா புரிஞ்சு படிக்கிறீங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுஜாதா மாதாஜி படிக்கிறா? ஹேண்ட் ரைஸ் எல்லாம் பண்ணவே இல்லையே. எல்லாரும் படிக்கிறவங்கள ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அப்பதான் படிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. சுஜாதா மாதாஜி கேக்குதா மாதாஜி? கேக்குறதே படிங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. தத்ரா பஷ்யத்ஸ்திதான் பார்த்தா பித்ருநத பிதாமகான் ஆச்சார்யான் மாதுலான்
भ्रातॄन् पुत्रान् पौत्रांश्च कींस्तदा श्वश्रान्सु हृतश्चैव सेनयोरुभयोरपि யாரெல்லாம் பாக்குறான் படி. தத்ரே அபஷ்யத் காண முடிந்தது. ஸ்திதான் நின்று கொண்டு பார்த்தா அர்ஜுனன் பித்ருன் தந்தையார் அத மேலும் பிதாமகன் பாட்டனார்கள் ஆச்சாரியர்கள் மாமாக்கள் பிராத்ரூன் சகோதரர்கள் புத்திரான் மகன்கள் பௌத்ரான் பேரன்கள் சகீன் நண்பர்கள் ததா கூட மாமனார்கள் மொபைல பார்த்து படிக்கிறேன் கரெக்டா. அப்ப ஒரு வேர்டு இந்த சைடு லெஃப்ட் சைடுல இருக்கிற வேர்டு முழுங்கிட்டு ஸ்வசுரான் மாமனார்கள் சுஹ்ருத மாமனார்கள் மற்றும் ஏவ நிச்சயமாக சேனையோ சேனைகளின் உபயோ இருதரப்பிலும் அபி உட்பட போர்க்களத்தில் இருதரப்பு சேனைகளின் நடுவே நின்றபடி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். போர்க்களத்தில் இருதரப்பு சேனைகளின் நடுவே நின்றபடி தந்தைமார்கள் பாட்டனார்கள் ஆச்சாரியார்கள் மாமன்கள் சகோதரர்கள் மகன்கள் பேரன்கள் நண்பர்கள் மாமனார்கள் மற்றும் பல நலன் விரும்பிகளும் கூடியிருப்பதை அர்ஜுனனால் பார்க்க முடிந்தது. பொருளுரை போன்ற தனது தந்தையின் கூட்டாளி இல்ல மாதாஜி உங்களெல்லாம் விட்டு விட்டு வருது. இந்த ஸ்டார்டிங்ல லைனே கேட்கல. போர்க்களத்தில் எல்லாவிதமான உறவினரையும் அர்ஜுனனால் காண முடிந்தது. பூரீஸ்வரன் போன்ற தனது தந்தையின் கூட்டாளிகளையும் பீஷ்மர் சோமதத்தர் போன்ற பாட்டனார்களையும் துரோணாச்சாரியர் கிருபாச்சாரியார் போன்ற ஆச்சாரியார்களையும் சல்லியன் சகுனி போன்ற மாமாக்களையும் துரியோதனன் போன்ற சகோதரர்களையும் லக்ஷ்மணன் போன்ற மகன்களையும் அஸ்வத்தாமன் போன்ற நண்பர்களையும் கிருதவர்மன் போன்ற நலன் விரும்பிகளையும் கண்டான். அவனது நண்பர்கள் பலர் அடங்கிய படைகளையும் அவனால் காண முடிந்தது. பேர் தான் யாரெல்லாம் பார்த்தான் தாத்தா மாமா இன்னும் எல்லா பேரெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க கசின்ஸ் எல்லாருடைய பேரும் போட்டுட்டு இவங்களையெல்லாம் வந்து நடுவுல தேரை நடுவுல கொண்டு போய் நிறுத்திட்டேனது இவங்களையெல்லாம் அவனுக்கு வந்து கண்ணால தெரிஞ்சது யாரெல்லாம் நிக்கிறாங்க அப்படின்னு. படிக்கிறேன் இன்னும் ஒண்ணு படிக்கலாம் படி. தாம் சமீக்ஷேச கௌந்தேய சர்வான் பந்தூன் அவஸ்திதான் கிருபயா பரயா விஷ்டோ விஷீதன்னிதமப்ரவீத். தான் அவர்கள் அனைவரையும் சமீக்ஷய கண்டபின் ச அவன் கௌந்தேய குந்தியின் மகன் சர்வான் எல்லாவித பந்தூன் உறவினர்கள் அவஸ்திதான் நிலை பெற்ற கிருபையா கருணையுடன் பரையா உயர்ந்த ஆவிஷ்ட மூழ்கி விஷீதன் கவலை கொண்டு இதம் இவ்வாறாக அப்ரவீத் கூறினான். மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதற்கு ஜெய். குந்தி மகனான அர்ஜுனன் பலதரப்பட்ட நண்பர்களையும் உறவினர்களையும் பார்வையிட்ட போது கருணையில் மூழ்கி இவ்வாறு கூறினார். ஹரே கிருஷ்ணா. யாருமே படிக்க போறது இல்லையா? நீ என்ன இவ்வளவு இதா இருக்கீங்க கிளாஸ்? இந்திராணி மாதாஜி படிக்க வேண்டாமா? ரேவதி ஹரே கிருஷ்ண மாதாஜி படிக்கிற மாதாஜி. ஆண்ட்ரைஸ் பண்ண மாதாஜி. ஆனந்தி மாதாஜி சொன்னேன், அவங்களுக்கு ஆண்ட்ரைஸ் பண்ண தெரியல. படிங்க, உங்களுக்கு தெரியும். ஸ்லோகம் 28. அர்ஜுன உவாச்ச திருஷ்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுத்தும் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணே முகம் ச பரிசுஷ்யதி. அர்ஜுன உவாச்ச அர்ஜுனன் கூறினான், திருஷ்டுவா பார்த்த பின், இமாம் இவர்கள் எல்லாரையும், ஸ்வஜனம் உறவினர்கள், கிருஷ்ணரே, யுத்தும்
போரிடும் எண்ணத்துடன் சமுபஸ்திதம் கூடியுள்ள சீதந்தி நடுங்குகிறது. மம்மா எனது காத்ராணி உடல் அங்கங்கள், முகம், வாய், மேலும் பரிசுஷதி உலர்கிறது. பொருளுரையும் மொழிபெயர்ப்பு வழங்கிய ஸ்ரீல பிரபுபாதா அவர்களுக்கு ஜெய். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்கள் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். பொருளுரை, தேவர்களிடம் தெய்வீகமானவர்களிடம் காணக்கூடிய அனைத்து நற்குணங்களையும் நேர்மையான இறைபக்தியை எந்த மனிதனும் காண முடியும். அதே சமயம் தெய்வ பக்தியற்ற ஒருவன் கல்வி, பண்பாடு முதலிட்டு முன்னேறியவனாக இருப்பினும் தெய்வீக குணங்கள் அவனிடம் இருக்காது. எனவே தனது உறவினர்களின் நண்பர்களின் போர்க்களத்தில் கண்ட அர்ஜுனன் தங்களுக்குள் சண்டையிட முடிவு செய்திருந்த அவர்களின் மீதான இரக்கத்தால் மூழ்கி போனான். தனது வீரர்களை பொறுத்தவரை ஆரம்பத்திலிருந்தே அவன் அவர்களின் இரக்கம் கொண்டிருந்தான். ஆயினும் தற்போது எதிர்த்தரப்பு வீரர்களிடம் கூட அவர்கள் நிச்சயமான மரணத்தை எண்ணி மிகவும் இறக்கப்படுகிறான். இவ்வாறு சிந்திக்கும் போது அவனது உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்ந்து போகிறது. மற்றவர்கள் போரிடும் எண்ணத்தை கண்டு அவன் ஏறக்குறைய பெரும் ஆச்சரியமுற்றான். உண்மையில் வம்சம் முழுவதுமே அவனுடன் இரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள் அனைவருமே அவனுடன் போர் புரிய வந்திருந்தனர். இது அன்பான பக்தனான அர்ஜுனனை மூழ்கடித்தது. இங்கு கூறப்படாத போதிலும் அவனது உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்ந்ததோடு மட்டுமின்றி இரக்கத்தால் அழவும் செய்தான் என்பதை நாம் மனக்கண்ணில் எளிமையாக காண முடியும். அர்ஜுனனுடன் காணப்பட்ட இது போன்ற அறிகுறிகள் பலவீனத்தினால் அல்ல, இறைவனின் தூய பக்தனுக்கே உரிய மென்மையான இதயத்தினாலேயே. எனவே ஸ்ரீமத் பாகவதத்தில் 5.18-12 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. யஸ்யாஸ்தி பக்திர் பகவத் யகிஞ்சனா சர்வே குணை சத்ர சமாசதேசுரா ஹரா அவபக்தஸ்ய சுதோ மகத் குணா மனோரதேன சதி தாவதோ பகிஹி. பகவானிடம் சலனமற்ற பக்தியில் ஈடுபட்டுள்ளவரிடம் தேவர்களிடம் உள்ள எல்லா நற்குணங்களும் பெற்றிருக்கும். ஆனால் பகவானின் பக்தனாக இல்லாதவரிடமும் மதிப்பற்ற பௌதீக குணங்களே இருக்கும். ஏனெனில் அவன் எப்போதும் மனத்தேரில் பயணம் செய்பவனும் கவர்ச்சிமிக்க பௌதீக சக்தியால் நிச்சயம் கவரப்படக்கூடியவனும் ஆவான். மாதாஜி அவர் போர்க்களத்துல அவங்க யாரெல்லாம் பாக்குறாரு? ஆமா, அவங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு உடல் அங்கங்கள் நடுங்குகின்றன, வாய் உலர்கிறது, ரொம்ப பயப்படுறான், குழப்பம் அடைகிறான். அதனால இறைபக்தியுடைய எந்த மனிதனும் காண முடியும் எது நற்குணங்களையும். நற்குணங்கள் இதெல்லாம் நல்ல குணங்கள். அதுனா அவன் கோழையெல்லாம் கிடையாது, அவனுக்கு இத தெய்வீக குணங்கள். இந்த மாதிரி கம்பேஷனேட் இல்லையா, ஒரு மனிதனை கொல்லணும் அந்த மாதிரி எல்லாம் என்ன யாருக்கும் அந்த நல்ல குணம் படைத்தவர்களுக்கு வராது. இவன் தெய்வீக குணம் படைத்தவன், அதனாலதான் இந்த இதுக்கெல்லாம் அஞ்சறான், ஒரு பயம். ஆமா, தெய்வ பக்தி இல்லாம ஒருத்தர் எவ்வளவு படிச்சிருந்தாலும் பண்பாடு இருந்தாலும் அவனுக்கு தெய்வ குணம் இல்லைன்னா அவங்ககிட்ட முன்னேற்றமே இருக்காது. உறவினர் நண்பர்களையும் போக்குவரத்துக்கு தனக்கு சண்டையிட முடிவு செய்த அவர்கள் மீது ரொம்ப இறக்கம் வந்துருச்சு. எல்லாமே நமக்கு வேண்டியவங்களா இருக்காங்களே, எப்படி அவங்களுக்கு சண்டை போடுறதுன்னு அவனுக்கு ரொம்ப ஆரம்பத்திலிருந்தே அவங்ககிட்ட இறக்கம் இருந்தான். இப்போது அவங்க நிச்சயமா சாக போறாங்களேன்னு நினைக்கும் போது அவன் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்ந்து பயந்து குழப்பம் அடைகிறான். அதனால ஏன் இப்படி கூட வந்திருக்காங்களே அப்படின்னு அவனுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. நல்லா அவங்க பக்கம் சேராம இந்த மாதிரி இருந்திருக்காங்களே அப்படின்ட்டு. உண்மையில் வம்சம் முழுவதுமே அவனுடைய ரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள் அனைவருமே அவனோட எல்லாமே அவனுடைய சொந்தக்காரவங்க தான் வந்திருக்காங்க. தாத்தா, பாட்டனார்கள், மாமனார்கள், பேரன்கள். அதனால அவனுக்கு ரொம்ப கவலையா இருந்தது. இவங்க எல்லாம் சாக போறாங்களே, அவங்க கூட நம்ம சண்டையிட வேண்டியிருக்குன்னு வருத்தப்படுறாரு. இந்த அன்பான பக்தனான அர்ஜுனனை மூழ்கடித்தது அவனுக்கு ரொம்ப கவலையை கொடுத்தது. இந்த இன்னொன்னு படிக்கணும் இல்லையா, பொறுமையை இழந்த அர்ஜுனனால் இருக்கா உங்க புக்ல இல்லையா? இருக்கு மாதாஜி, படிச்சிருங்க. எது மாதாஜி? பொறுமை இழந்த அர்ஜுனனால் ஃபுல்லா முடிக்கலையே நீங்க, அதுக்குள்ள நீங்க மீனிங் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. பொறுமை இழந்த அர்ஜுனன் இல்ல மாதாஜி, இல்லையா? இதை பார்த்து படிங்க. அதான் எடிஷன் டு எடிஷன் மாறிண்டே இருக்கும். ஸ்கிரீனை பார்த்து படிக்க மாதாஜி, அதான் ஸ்கிரீன் பார்த்து படிங்க. அதான் நான் சொல்றேன், பெருசா இருக்குல்ல. நான் பாக்குறேன் மாதாஜி, இப்பதான் ஸ்கிரீன் எடுக்கிறேன். பாருங்க. ஹரே கிருஷ்ணா. பொறுமை இழந்த அர்ஜுனனால் போர்க்களத்தில் நிற்க முடியவில்லை.
மனம் பலவீனமுற்றதால் தன்னையே மறக்கலானான். ஜடப்பொருள்களின் மீதான அளவு கடந்த பற்றுதல் ஒருவனை குழம்பிய நிலைக்கு இட்டுச் செல்லும். பயம் அது சரியாவே வரலாமா? பாகவதம் 11.2.37. இத்தகைய பயமும் இழப்பும் பௌதிக நிலைகளை மிகவும் பாதிக்கப்பட்டவர்களும் உண்டாகிறது. போர்க்களத்தில் அர்ஜுனன் துக்ககரமான விளைவுகளை மட்டும் கண்டான். எதிரிகளை தோற்கடித்து வெற்றி பெறுவதிலும் அவன் மகிழ்ச்சியை அடைய மாட்டான். நிமித்தானி விபரீதானி என்னும் சொற்கள் மிக முக்கியமானவை. எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றத்தையே காணும் மனிதன் நான் ஏன் இங்கு இருக்கிறேன் என்று எண்ணுகிறான். ஒவ்வொருவரும் தன்னிலும் தன் சுயநலத்திலும் ஆர்வமுடையவர்களாக உள்ளார்கள். யாருமே பரமனின் மீது ஆர்வம் காட்டுவதில்லை. கிருஷ்ணன் ஏற்பாட்டினால் அர்ஜுனன் தனது உண்மையான சுயநலனை அறியாது இருப்பது போல தோற்றம் அளிக்கிறான். ஒருவரது உண்மையான சுயநலன் கிருஷ்ணனிடம் உள்ளது. கட்டுண்ட ஆத்மா இதனை மறந்திருப்பதால் உலக துன்பங்களால் அவதி உறுகிறான். இப்போரில் பெறப்படும் வெற்றி தனக்கு துக்கத்தை கொடுக்கும் என்று அர்ஜுனன் எண்ணுகிறான். இப்போர்னால அவனுக்கு எப்படியும் நமக்கு நல்லது கிடைக்காதுன்னு ரொம்ப வருத்தப்படுறான் மாதாஜி. என்னென்னமோ மாறிடும். அந்த சாதாரண மனிதனுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் தான் இருக்கும். அதனால அவன் கெட்டவன் கிடையாது, அவன் நல்லவன் தான். அவன் ஒரு மனித நேயத்தோட இதெல்லாம் பாக்குறான். ஐயோ என்னுடைய உற்றார் உறவினர்லாம் இறந்து போயிடுவாங்களே, அதுக்கப்புறம் என்ன இல்லையா பிரயோஜனம் அப்படின்னு நினைக்கிறான். அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போயிடும், அவங்க எல்லாம் இதெல்லாம் கலப்படம் வந்துடும் என்னென்னமோ சொல்லி பயப்படுறான்ல மாதாஜி. ஆனா அது நிஜம் கிடையாது. நம்ம யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாது. இன்னும் செல்ஃப் ரியலைசேஷன் வரல, இன்னும் பௌதிகத்துலதான் இருக்கான். அதனால அந்த மாதிரி ஒரு ஃபீல் அவனுக்கு வருது. எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க? சாஸ்வதா மாதாஜி வந்துட்டீங்களா? தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வந்துட்டேங்க மாதாஜி, வீட்டுக்கு. ஓகே, படிமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. वेपतुश्च शरीरे मे रोमहर्षश्च जायते काण्डीवं स्रंसते हस्तात् त्वक्चैव परिदह्यते. வேபது உடல் நடுக்கம், ச மற்றும் ஷரீரே உடலில், மே எனது, ரோமஹர்ஷக மயிர்கூச்சம், ச மேலும், ஜாயத்தே உண்டாகிறது, காண்டீபம் அர்ஜுனனின் வில், ஸ்ரம்சத்தே நழுவுகிறது, ஹஸ்தாத் கையிலிருந்து, துவக் தோல், ச மேலும், ஏவ நிச்சயமாக, பரிதஹ்யதே எரிகின்றன. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கிய பிரபுபாதற்கு ஜெய். என் உடல் முழுவதும் நடுங்குகிறது, மயிர்கூர்ச்செரிகிறது, என் வில்லான காண்டீபம் கையிலிருந்து நழுவுகிறது, தோல் எரிகின்றது. பொருளுரை: இருவிதமான உடல் நடுக்கமும் இருவிதமான மயிர்கூச்சமும் உண்டு. இந்த சின்னங்கள் மிகுந்த ஆன்மீக பரவசத்தினாலோ பௌதீக சூழ்நிலையின் பெரும் ஏற்படுபவை. தெய்வீக உணர்வு பெற்ற நிலையில் பயம் என்பதே கிடையாது. அர்ஜுனனுடைய தற்போத நிலையில் ஏற்படும் அறிகுறிகள் உயிர் நஷ்டத்தை உத்தேசித்த பௌதீக பயத்தால் ஏற்பட்டவையே. மற்ற அறிகுறிகளிலிருந்து இது தெளிவாக தெரிகிறது. தனது புகழ்பெற்ற வில்லான காண்டீபத்தை நழுவவிடும் அளவிற்கு பொறுமை இழந்துள்ளான். உள்ளே அவனது இதயம் எரிந்ததால் தோல் எரிவது போல் உணர்ந்தான். இவை அனைத்தும் வாழ்வை பற்றிய பௌதீக உணர்வால் ஏற்படுபவையாகும். மாதாஜி, இங்கே ரெண்டு விதமான உடல் நடுக்கமும் 2 விதமான மயிர்கூச்சமும் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ஆன்மீக பரவசத்தினால ஏற்படுறது, இன்னொன்று பௌதீக சூழ்நிலையை நினச்சி அதனால வர்ற பயத்தினால ஏற்படுறது. ஏன்னா ஆன்மீகத்தில் தெய்வ உணர்வில் இருக்கும்போது அங்கே பயம் அப்படிங்கிற இதுக்கு இடமே கிடையாது. ஆனால் இங்கே அர்ஜுனனோட தற்போதைய நிலையை பார்த்தோம்னா அவங்க பௌதீக சொந்தங்கள், அதை என்னோட சொந்தக்காரங்க, என்னோட நண்பர்கள் அப்படின்னு எல்லா விஷயமே பௌதீகமாக அவர் பார்க்குறனால இந்த அறிகுறிகள் எல்லாமே அவர் பௌதீக மனநிலையில் இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள். ஏன்னா அவர் யோசிக்கிறதே பார்த்தீங்கன்னா உயிர் நஷ்டத்தை பற்றி அதெல்லாம் தான் யோசிக்கிறாரு. தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. கேக்குதாங்க மாதாஜி? இப்போ நடுவில் போயிடுது, நடுவில் பரவாயில்ல, கண்டினியூ. ஓகே மாதாஜி. அர்ஜுனன் பௌதீகமாக யோசித்து அதனால பயப்படுறனால இந்த இதில் ஏற்பட்டது பௌதீக பயத்தால் ஏற்பட்ட அறிகுறிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தனது புகழ்பெற்ற வில்லான காண்டீபத்தையே நழுவ விடுற அளவுக்கு இந்த பௌதீகத்தோட இதில் பொறுமை இழந்துள்ளார் அர்ஜுனர். அதே மாதிரி அவரோட இதயம் இது எல்லாத்தையும் யோசிச்சு அவர் இதயம் ரொம்ப எரிச்சலாக இருக்கிற மாதிரி எரியற மாதிரி இருந்தனால ஒரு தோலும் எரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அனைத்துமே வாழ்க்கையை பற்றிய பௌதீக உணர்வால் ஏற்படும்
இந்த உடல் நடுக்கம், மயிர் கூச்சம் இதெல்லாம் பௌதீகத்தினால ஏற்படுறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முன்னாடி படிங்க. ஓகேங்க மாதாஜி. நச்ச சக்னோம்யவஸ்தாதும் பிரமதீவ ச மே மனஹ நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவ. ந இல்லை, ச மேலும், சக்னோமி என்னால் முடிய, அவஸ்தாதும் இருக்க, பிரமதி மறக்கின்றது, இவ போல, ச மேலும், மே எனது, மனம், நிமித்தானி சகுனங்கள், ச மேலும், பஷ்யாமி காண்கின்றேன், விபரீதானி விபரீதமான, கேசவ கேசி என்ற அரக்கனை அழித்தவரே கிருஷ்ணரே. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கிய பிரபுபாதருக்கு ஜெய். இனியும் என்னால் இங்கு நிற்க முடியாது. என் மனம் குழம்பி என்னையே மறக்கின்றேன். கேசி என்ற அரக்கனை அழித்தவரே கிருஷ்ணரே, கெட்ட சகுனங்களையே நான் காண்கிறேன். பொருளுரை. பொறுமையிழந்த அர்ஜுனனால் போர்க்களத்தில் நிற்க முடியவில்லை. மனம் பலவீனமுற்றதால் தன்னையே மறக்கலானான். ஜட பொருட்களின் மீதான அளவு கடந்த பற்றுதல் ஒருவனை குழம்பிய நிலைக்கு இட்டுச் செல்லும். பயம் த்விதியாபி நி வேஷத ஸ்யாத். பாகவதம் ஒரு நிமிஷம், இது ரிப்பீட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மாதாஜி நான் புக்கு பார்த்து படிச்சுட்டு இருக்கேன் மாதாஜி. அந்த புக்ல அதேதான் கொடுத்திருக்காரு பாருங்க. பொறுமை இழந்த இது ரிப்பீட் ஆயிருக்கு மாதாஜி. இங்க பொறுமை இழந்த அர்ஜுனனால் நீங்க இப்ப நம்ம படிக்கிறோம்ல, அது ஆல்ரெடி முன்னாடி போட்டாங்க. ஆல்ரெடி இப்ப நம்ம படிச்சாங்க இல்லையா, மாதாஜி படிச்சாங்களே இல்லையா, இந்த பொருளுரை முன்னாடியே வந்துருச்சு. அதுதான், அதனாலதான் உங்க புக்ல இல்ல. அது பரவாயில்ல, படிச்சுட்டு அதை சொல்லிடுங்க. அதான் பார்த்தேன், பொறுமை இழந்த. மறுபடியும் படிச்சுட்டுமாங்க மாதாஜி? படிச்சிருங்க. நோ ப்ராப்ளம். ஓகே மாதாஜி. இத்தகைய பயமும் மனநிலையின் இழப்பும் பௌதீக நிலைகளால் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களிடம் உண்டாகிறது. போர்க்களத்தில் அர்ஜுனன் துக்ககரமான விளைவுகளை மட்டுமே கண்டான். எதிரிகளை தோற்கடித்து வெற்றி பெறுவதிலும் அவன் மகிழ்ச்சி அடைய மாட்டான். நிமித்தானி விபரீதானி என்னும் சொற்கள் மிக முக்கியமானவை. எதிர்பார்ப்புகளில் ஏமாற்றத்தையே காணும் மனிதன் நான் ஏன் இங்கு இருக்கிறேன் என்று எண்ணுகிறான். ஒவ்வொருவரும் தன்னிலும் தன் சுயநலத்திலும் ஆர்வமுடையவர்களாக உள்ளனர். யாருமே பரமனின் மீது ஆர்வம் காட்டுவது இல்லை. கிருஷ்ணரின் ஏற்பாட்டினால் அர்ஜுனன் தனது உண்மையான சுயநலனை அறியாதது போல தோற்றமளிக்கிறான். ஒருவரது உண்மையான சுயநலன் விஷ்ணுவிடம், கிருஷ்ணரிடம் உள்ளது. கட்டுண்ட ஆத்மா இதனை மறந்திருப்பதால் உலக துன்பங்களினால் அவதியுறுகிறான். இப்போரில் பெறப்படும் வெற்றி தனக்கு துக்கத்தையே கொடுக்கும் என்று எண்ணுகிறான் அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதோ நீங்க சொல்லிடுங்க. இப்ப இதுல என்ன பார்த்தோம் நம்ம? எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுமா மாதாஜி? பண்ணு. ஓகே மாதாஜி. பொறுமையிழந்த அர்ஜுனனால அந்த போர்க்களத்தில் நிற்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மனம் ரொம்ப பலவீனமுற்றதுனால அர்ஜுனன் தன்னையே மறக்கலாகிட்டாரு. ஜடப்பொருட்கள் மீது நம்ம அளவு கடந்த பற்றுதல் வச்சுருந்தோம்னா நம்ம எப்பயுமே ஒரு குழம்பிய நிலையில தான் இருப்போம்னு சொல்கிறாங்க. பாகவதத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த பயமும் மனநிலையும் எப்பயுமே பௌதீக நிலையில் இருக்கிறவங்களை ரொம்ப பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. பயமும் இந்த மாதிரி மனநிலை, இப்போ அர்ஜுனன் இருக்க மனநிலையும் பயமும் பௌதீக நிலைகளால் இருக்கிறவங்க, அதாவது பௌதீக இதில் பற்று வச்சிருக்கவங்க அதிகமாக யார் இருக்காங்களோ அவங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி போர்க்களத்தில் அர்ஜுனன் துக்ககரமான விளைவுகளை மட்டுமே பார்க்குறாரு. எதிரிகளை தோக்கடித்து வெற்றி பெற்றாலும் எனக்கு மகிழ்ச்சி இருக்காது. ஏன்னா நான் நாளைக்கு ஏதாவது எனக்கு மகிழ்ச்சி இருந்தாலும் அதை பகிர்றதுக்கு எனக்கு யாருமே இருக்க மாட்டாங்களே, அப்படி ஒரு வெற்றியை பெற்று நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. நிமித்தானி விபரீதானி அப்படிங்கிற சொல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தையே எப்பயுமே கொடுக்கும். அந்த மாதிரி எதிர்பார்த்து ஏமாறுறவங்க கேட்குற கேள்வி நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு தான் உடனே யோசிக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொருவருக்கும் தன்னிலும் தன் சுயத்திலும் ஆர்வமுடையவர்களாக உள்ளனர். நம்ம யார், நம்மளோட சுயநலம் இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். யாருமே பரமனின் மீது, அதாவது கிருஷ்ணரின் மீது ஆர்வம் காட்டுறதே கிடையாது. இந்த இடத்துல கிருஷ்ணரோட ஏற்பாட்டினால மட்டுமே அர்ஜுனன் தன்னோட உண்மையான சுயநலனை அறியாதது போல தோற்றமளிக்கிறாரு. இதுவும் கிருஷ்ணரோட ஏற்பாடு தான். ஒருவரோட உண்மையான சுயநலன் என்ன அப்படின்னா கிருஷ்ணருக்கும் கிருஷ்ணரிடமும் விஷ்ணுவிடமும் தான் ஒருவரோட உண்மையான சுயநலன் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. கட்டுண்ட ஆத்மாக்களான நம்ம இதை மறக்கிறனால தான் இந்த பௌதிக உலகில் இருக்க துன்பத்தினால நம்ம அவதி பெறுறோம்.
அதே மாதிரி இந்த போரில் பெறப்படும் வெற்றியும் வந்து அதே அர்ஜுனனும் யோசிக்கிறாரு. இது வந்து வெற்றியே பெற்றாலுமே எனக்கு வந்து இத்தனை பேரை கொலை பண்ணிட்டு இத்தனை இது பண்ணி அந்த ராஜ்யம் கிடைச்சதுன்னா எனக்கு அது வந்து துன்பத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதோட நிறுத்தலாம், 30ஓட நிறுத்தலாம். 15 சாப்டர் தான் முடியறதுன்னு நினைக்கிறேன். பட் தட்ஸ் ஓகே, வில் நாட் பி இன் அ ஹரி. நாளைக்கு இருக்கேன், நாளைக்கு இன்னும் ஃபர்ஸ்ட் சாப்டர் அப்போ நாளைக்கு முடியும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்டெபிலைஸ் ஆனப்புறம் நம்ம திரும்பி 10 ஆஃபென்ஸ் வந்து படிக்கணும். ஓகே, நம்ம L3ல படிக்கிறோம் நம்ம கிளாஸ்ல, பட் இங்கேயும் நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, இன்னைக்கே வந்து இதோட நம்ம நிறுத்தலாம். வாஞ்சா கல்பத்ருபியஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய் अनंत कोटि भक्त वृंद की श्रील प्रभुपाद की ब्रह्माचार्य श्री हरिदास ठाकुर की हरे कृष्ण महामंत्र की श्री चैतन्य महाप्रभु की श्रीमद् भगवद गीता और श्रीमद् भागवत ग्रंथों की श्री श्री राधा गोविंद की अयोध्या श्री राम लल्ला की गॉड हरि हरि बहुत एकदम इम्पोर्टेंट।